So yesterday we were looking at the fact that the root of all sin is to be centered in oneself. Ella paavathirkum ver oru manidhan than suyamai suyathai mayamai vaithu vaazhvathil irukkirathu endru netru naam dhyanithom. And it's from that sin that Jesus has come to save us. Andha paavathirundhu than devan நம்மை ரட்சிக்க முடியாய் இயேசு வந்தார். And the more we are saved from that, the more we become like Jesus. இந்த அளவுக்கு அதிகமாக அதிலிருந்து நாம் ரட்சிக்கப்படுகிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக நாம் இயேசுவை போல மாற முடியும். And then the more we'll be able to be integrated with others in the body of Christ. அந்த அளவுக்கு அதிகமாக நாம் கிறிஸ்துவின் சரீரத்திலே ஒன்றாக இணைக்கப்பட முடியும். Why is the church called the body of Jesus Christ? ஏன் சபை இயேசு கிறிஸ்துவின் சரீரம் என்று அழைக்கப்படுகிறது? Because if you look at the human body, manidha sarirathai neengal paarkkum bodhu, Israel in the Old Testament was never called a body. Pazhaiya erpaattu kaalathile Israel desam oru kaalam oru sariram endru alaikkapadavillai. In the Old Testament they were called God's people. Pazhaiya erpaattu kaalathile makkal deva janangal endru alaikkapattargal. We are also God's people. Naamum deva janangal. They were called a kingdom. Avargal oru rajyam endru alaikkapattargal. Priests, ஆசாரியர்கள், the bride of Jehovah, யெகோவாவினுடைய மனவாட்டி, all these names are given to the church also. இவர்கள் எல்லா பெயர்களுமே சபைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. But one name Israel was never called. ஆனால் ஒரு பெயரினாலே இஸ்ரவேல் தேசம் அழைக்கப்படவில்லை. They were never called a body. அவர்கள் ஒரு காலம் சரீரம் என்று அழைக்கப்படவில்லை. Because a body is different from a kingdom. ஒரு சரீரத்திற்கும் ஒரு ராஜ்யத்திற்கும் வித்தியாசம் உண்டு. A kingdom is a nation where the king is not connected with each person individually. ஒரு ராஜ்யம் என்பது ஒரு தேசம், அதிலே ராஜா இருக்கிறார், அவர் அங்குள்ள பிரஜைகளிடத்திலே ஒவ்வொருவரிடத்திலேயும் தனிப்பட்ட ஒரு நெருக்கம் இல்லை. They are subject to the king. அவர்கள் எல்லாரும் அந்த ராஜாவுக்கு கீழ்ப்பட்டிருக்கிறார்கள். But they are not connected to him. ஆனால் அவரோடு கூட தொடர்பு அவர்களுக்கு இல்லை. And they were called the house. அவர்கள் வீடு வீட்டார் என்று அழைக்கப்படுகிறார்கள். Not connected. அங்கேயும் அங்கே தொடர்பு இல்லை. But a body, every part of this body, even the small nails are connected to the head. ஆனால் சரீரம் என்று சொல்லும்பொழுது ஒவ்வொரு சிறு உறுப்பும் நகத்தை உட்பட எல்லாமே மூளையோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. Israel was not like that. ஆனால் இஸ்ரவேல் அப்படி அல்ல. They didn't have any connection with God. They had a connection with their leader Moses or the high priest. அவர்களுக்கு தேவனோடு கூட ஒரு தொடர்பு இல்லை, ஆனால் மோசேயோடோ அல்லது பிரதான ஆசாரியனோடோ ஒரு தொடர்பு இருந்தது. So the church is different. ஆகவே சபை என்பது வித்தியாசமாக இருக்கிறது. That every individual, the newly converted person and the most mature person, have a connection with the head. அங்க புதிதாய் ரட்சிக்கப்பட்ட சபைக்கு வந்திருக்கிற நபருக்கும் அங்க உள்ள மூப்பருக்கும் அவர்கள் தேவனோடு கூட இணைக்கப்பட்டிருக்கால் தனித்தனியாக தேவனோடு கூட தொடர்பு உண்டு. So if you build a church where everybody is just connected to the pastor, ஆகவே ஒரு பாஸ்டரோடு மட்டுமே தொடர்பு இருக்கக்கூடிய மக்களால் ஒரு சபையை நீங்கள் கட்டியுள்ளனால், that is like an old covenant congregation. அது பழைய ஏற்பாட்டில் உள்ளதான தேவனுடைய கூட்டத்தாரை போல இருக்கிறது. In the new covenant, every individual, even newly converted, must have a direct connection with Christ. ஆனால் புது உடன்படிக்கையின் சபையிலே ஒவ்வொருவருக்கும், புதிதாய் வந்தவர்கள் உட்பட எல்லாருக்கும் இயேசுவோடு கூட ஒரு தனிப்பட்ட தொடர்பு இருக்க வேண்டும். And that connection must never be broken. அந்த தொடர்பு ஒரு காலம் துண்டிக்கப்படக்கூடாது. And it is, if that connection is kept well, that they'll be able to work with each other. அந்த தொடர்பு சரியாக வைக்கப்படுமானால் ஒருவரோடு நன்றாக இயங்க முடியும். See, for example, a person playing a keyboard or a piano. ஒரு இசைக்கருவியை வாசிக்கக்கூடிய, கீபோர்டு வாசிக்கக்கூடிய ஒரு நபரை பாருங்கள். There are so many things that work together. அநேக காரியங்கள் ஒன்றாக சேர்ந்து இயங்குகிறது. All the 10 fingers, 10 விரல்கள், the eyes, கண்கள், the ears listening if the music is right, அந்த இசை சரிதானா என்று கேட்கக்கூடிய செவிகள், there are pedals and the feet also, சில சமயத்திலே காலில் அழுத்தக்கூடிய இசை கருவியினுடைய அளவு, ஓசையை கட்டுப்படுத்தக்கூடிய காரியம். Now why, how is it these 10 fingers are working together? எப்படி இந்த 10 விரல்களும் ஒன்றாக சேர்ந்து இயங்குகிறது? In the many people say if you spend a lot of time together with each other then you'll have better fellowship. அநேகர் சொல்கிறது நீங்கள் மற்றவளோடு கூட நிறைய நேரம் செலவு செய்யும் பொழுது நன்றாக ஐக்கியப்பட முடியும் என்று சொல்கிறார்கள். But a lot of husbands and wives who spend a lot of time with each other will still fight with each other. ஆனால் கணவன் மனைவி எவ்வளவு நேரம் செலவு செய்கிறார்கள் ஆனாலும் தொடர்ந்து சண்டை போடுகிறார்களே. So it's not spending time together. ஆகவே ஒன்றாக நேரம் செலவு செய்வது என்பது காரியம் அல்ல. How does these 10 fingers work together? இந்த 10 விரல்கள் எப்படி ஒன்றாக இயங்குகிறது? It's not because every day for 1 hour they hold each other like that. ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் இந்த கைகள் இரண்டும் கோர்த்து கொண்டிருக்கிறபடினாலே அல்ல. How many of you spend even when you pray maybe, but otherwise
How many times you spend? ओरले जबतले उंगल कईगल इपड़ी एंड रुकुम इल्लाद पच्चतले एवलो नेरम निंगल रंड कईगल सेट वेकिरीगल? You may never hold hands together even 1 minute. ओर निमिषम कोड़ा निंगल कईगले कोर्त इल्लाम इरंदिरकला. Yet you can play the piano perfectly. आनालम नेर्तियाय इसे करवी वासिक मुडियो. It's not because they spend time together. அவைகள் ஒன்றோடொன்று நேரம் செலவு செய்கிறபடினால அல்ல. It's because each finger is connected to the head. ஒவ்வொரு விரலும் தலையோடு கூட மூளையோடு கூட and இசைக்கப்பட்டிருக்கிறது தொடர்பு கொண்டிருக்கிறது. They are connected to the head, they work perfectly. அவை அந்த ஒவ்வொரு உறுப்புகளும் மூளையோடு கூட தொடர்பு கொண்டிருக்கும் வரைக்கும் because நேர்த்தியா இயங்க முடியும். If the head says okay, right finger, small finger of the right hand. வலது கரத்திலே உள்ளதான சுண்டு விரல் click that key. இப்பொழுது இந்த கீயை அழுத்த வேண்டும் என்று சொன்னால் a good pianist even can shut his eyes and play. நல்ல ஒரு இசை கருவியாளர் அவர் கண்களை மூடிக்கொண்டே கூட வாசிக்க முடியும் இசை. Because of the control of the head, you know, the brain has registered where the keys are. ஏனென்றால் அந்த இசை கருவியினுடைய கீகள் எங்கே இருக்கிறது என்று மூளை பதிவு செய்திருக்கிறது. You see a blind person playing the piano? குருடர்கள் பியானோ வாசிக்கிறதை பார்த்திருக்கீங்களா? They don't need to see the keys. அவர்கள் அந்த கீயை பார்க்க தேவையில்லை. So it's all got to do with connection to the head. இவள் எல்லாமே எதை பொறுத்திருக்கிறது? மூளையோடு கூட தொடர்பு கொண்டதை பொறுத்திருக்கிறது. Supposing one day this right hand is paralyzed. ஒரு நாளிலே வலது கரம் அது செயலிழந்து போய் விட்டது என்று வைத்துக் கொள்ள வாதம் வந்து. Then it's hanging there. அப்பொழுது அந்த வலது கரம் அங்கே தொங்கிக் கொண்டே இருக்கிறது. You can lift it up and make it hold hands with the left hand. இந்த கையை அப்படியே நீங்கள் தூக்கி இடது கையோடு கூட இசைக்க முடியும். But it still won't be able to play the piano. ஆனாலும் அது இசைக்கருவியை வாசிக்க முடியாது. Why? ஏன்? No matter how much time it holds together with the other. எவ்வளவு நேரம் அந்த ரெண்டு கைகளும் ஒன்றாக கோர்த்திருந்தாலும் That's what I said. Two people can spend a lot of time together and still not work together. அதுபோல தான் நான் சொன்னேன் இரண்டு பேர் நிறைய நேரம் செலவு செய்தாலும் ஒன்றாக ஐக்கியப்பட முடியாது சேர்ந்து செய்ய முடியாது. Even if they don't spend time together, if they are connected to the head, they'll work perfectly. அவர்கள் ஒன்றாக நேரம் செலவு செய்யாவிட்டாலும் தலையோடு கூட பூரணமான தொடர்பு இருக்குமானால் அவர்கள் நேர்த்தியாக இயங்க முடியும். So if one hand is paralyzed, the head says, "Come on, play that note." Can't play. இப்பொழுது ஒரு கை வாதம் வந்து விட்டது. தலை சொல்லுகிறது வந்து பியானோ கருவி இசை என்று ஆனால் அதை வர முடியாது. Hey, you think this brother is not cooperating with this brother. நீங்கள் ஒருவேளை சொல்லலாம் இந்த சகோதரன் இந்த சகோதரனோடு கூட சேர்ந்து இயங்கவில்லை என்று சொல்லலாம். That's not the problem. அது பிரச்சனை இல்ல. This brother has lost the connection with the head. இந்த சகோதரனுக்கு தலையோடு கூட இருக்கக்கூடிய தொடர்பு போய்விட்டது. That's why he can't work with the other brother. ஆகவே தான் இந்த சகோதரனோடு கூட சேர்ந்து இயங்கவில்லை. I've seen people sometimes I meet them after 1 year. நான் சில பேரை பார்த்திருக்கேன் ஒரு ஆண்டு கழித்து அவர்களை பார்த்தேன் ஒரு நிமிஷம் தான் பூர்ண ஐக்கியம் ஏற்படும் அந்த முழு ஒரு வருடமும் அவர் தலையோடு கூட தொடர்பு கொண்டிருந்தார் நானும் தலையோடு கூட தொடர்பு கொண்டிருந்தேன் ஆனால் அடிக்கடி நான் காணக்கூடிய சில சகோதரர்கள் பெங்களூர் ஃபெலோஷிப்ல இருக்கிறார்கள் அவர்களோடு கூட எனக்கு நல்ல ஐக்கியம் இல்லை அவர்கள் எங்களுடைய சபையிலே அவர்கள் கூட்டத்துக்கு வந்திருந்தாலும் சரி in daily in with a good conscience. எங்கள் சபைக்கு வருகிற ஒவ்வொருவரும் அனுதினமும் ஒளியிலே நடந்து நல்ல மனசாட்சியோடு இருக்கிறார் என்று நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. A church is not a gathering together of people. ஆகவே சபை என்பது ஜனங்கள் சேர்ந்து வரக்கூடிய கூட்டம் அல்ல. Believing the same thing. ஒரே காரியத்தை விசுவாசிப்பது. It's a congregation. அது ஒரு கூட்டம். You know churches have a doctrinal statement. We believe in the Trinity. ஒவ்வொரு சபைக்கும் அவருடைய உபதேச திட்டங்கள் உண்டு. நாங்கள் திருத்தத்திலே விசுவாசிக்கிறோம். Christ is the only way of salvation. இரட்சிப்புக்கு கிறிஸ்து ஒருவரே வழி. You can sign all that and still fight with each other. அவங்க எல்லாம் நீங்கள் கையெழுத்து போட்டும் ஒருவரோடு சண்டை போட்டு கொண்டிருக்க முடியும். It's got nothing to do with doctrinal statements. It's got to do with connection to the head. உபதேச வாக்குமூலங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுக்கும் அந்த தலையோடும் இருக்கக்கூடிய தொடர்பை பொறுத்து தான் இருக்கிறது. You can have a church of 500 people or 1000 people. ஒரு சபையில் 500 பேர் இருக்கலாம் 1000 பேர் இருக்கலாம். That looks very impressive. பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறது. But if it's not a body, it's a congregation. ஆனால் அது ஒரு சபை அல்ல, அது ஒரு கூட்டம். Earthly people are impressed. Wow. 10,000 people in that. பூமிக்குரிய மக்கள் பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். ஓ 10,000 பேர் இந்த சபையில் இருக்கிறார்கள். But they're not a body. ஆனால் அவர்கள் ஒரு சரீரம் அல்ல. If you go to these medical colleges. நீங்கள் மருத்துவ கல்லூரிக்கு போனால் there's an anatomy laboratory. Anatomy சோதனை சாலை என்று ஒன்று உண்டு. There's so many parts of the body lying around there. அங்கே அநேக உடல் உறுப்புகள் அங்கங்கே கிடக்கும். Legs and stomachs and hand and all that type of stuff. அங்கே பார்த்தால் கால்கள் இங்கே வயிறு அங்கே பார்த்தால் கைகள் hundreds of them. நூற்றுக்கணக்கான உறுப்புகள் சிதறி கிடக்கும். It's not a body. அது ஒரு சரீரம் அல்ல. பார்ட்ஸ் ஆஃப் எ பாடி. அவள் சரீரத்தின் அங்கங்கள் தான் ஆனால் சரீரம் அல்ல. இட்ஸ் ஆல் டெட். அவள் எல்லாம் மரித்து விட்டது. தேர்ஸ் காட் டு பீ எ கனெக்ஷன் ஃபார் இட் டு வொர்க் டுகெதர். அங்கே ஒன்றா இயங்குவதற்கு ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். அண்ட் தி பர்பஸ் ஆஃப் आवर கமிங் டுகெதர் இஸ் டு பில்ட் தட் க்ளோஸ் கனெக்ஷன். நாம் ஒன்றாக கூடி வருவதனுடைய நோக்கம் அந்த நெருங்கிய ஐக்கியத்தை கட்டுவது. See the church is called the temple of the Lord. சபையானது தேவனுடைய ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. That means you have built together. ஒன்றாக கட்டப்பட்டிருக்கிறோம்.
I think in Singapore also houses are built like in India. Singapore la indiyavula eppadi veedugal kattapadukku adhu pola than kattapadukirathu. In America they build with wood, the whole structure is made of wood, the house. America avule mulu veedum marathinala seiyapadukirathu. And then they put some type of plaster and that's how a house is built. Adhu peraga adhu mele plaster podukkarangala appadi than veedugal ange kattapadukirathu. In India we build with bricks. Adhu indiyavule sengalinala veedu kattukrom. Wood and all will be eaten up by all the termites in hot countries. India avule soodu nirandha naatile marathile kattinal karaiyan arithuvidum. So the way a house is built is they bring about 10,000 bricks and dump it by the side of the road. அங்க எப்படி வீடு கட்டுகிறார்கள் என்றால் சாலை பக்கத்திலே 10,000 செங்கல் கற்களை லோடில் இறக்குறார்கள். And then one by one they build a wall and cement and bring it together. இப்பொழுது ஒவ்வொரு செங்கலாய் எடுத்து அதை சிமெண்டை வைத்து பூசி அந்த வீடை கட்டுகிறார்கள். Now think of these as individual believers. இந்த ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு தனி விசுவாசி என்று வைத்துக் கொள்வோம். If an individual brick wants freedom. ஒரு தனி செங்கலுக்கு சுயாதீனம் தேவை. Then it will remain in that pile. I don't want to be joined up and one brick on top of me, one this side, one that side. It's very inconvenient. இங்கே ஒரு செங்கல் அங்கே ஒரு செங்கல் கீழே ஒரு செங்கல் மேலே ஒரு செங்கல் அது எனக்கு வசதி குறைவாக இருக்கிறதாகவே நான் தனியாக இருந்து விடுறேன் சொன்னால் அது செங்கல் குவியலில் தான் இருக்க வேண்டும். A wall, a brick doesn't have much freedom. ஆனால் ஒரு சுவர் என்று எடுத்துக்கொண்டால் அதில் உள்ள செங்கலுக்கு அவ்வளவு சுதந்திரம் இல்லை. Can't go where it likes. எங்கே விரும்புறது அங்கே போக முடியாது. It's stuck with bricks on all sides. நாலா பக்கங்களிலும் செங்கலினாலே சூழப்பட்டு அது தடுக்கப்பட்டிருக்கிறது. So there are believers who want to be a part of a church but they say, hey, I want my freedom, I'm not going to get asala viswasigal irukkirargal avargal enakku sudandharam vendum naan inge vendum analum poven naan inda aikyathil oru panga irukka virumbavilla endru solugirargal. Pile of bricks is a congregation. Agave sengal kuviyal endru oru kootam. When it's built together it becomes a house. Adu ondraga isaindhu kattapadum bodhu adu oru veedaga maarugirathu. Now the danger of just lying as a pile of bricks is அங்கே ஒரு செங்கல் குவியலாய் இருப்பதனுடைய ஒரு ஆபத்து என்னவென்றால் in India இந்தியாவிலே little by little the number gets reduced every day. இந்தியாவிலே அந்த செங்கல் குவியல்ல இருக்கக்கூடிய எண்ணிக்கை நாளாக நாளாக குறைந்து கொண்டே போகும். Because in the other street somebody else is also building a house. அடுத்த ரோட்ல இன்னொரு ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறார். And at night some of these bricks they don't walk away, somebody takes them. இந்த செங்கல் நடந்து செல்வதில்லை ஆனால் யாரோ வந்து எடுத்து கொண்டு போகிறார்கள். That's what happens to people who don't get built. The devil comes and just picks them up. இப்படித்தான் ஒன்றாக இசைக்க இணைக்கப்படாத விசுவாசிகளை சாத்தான் பொறுக்கி கொண்டு போய்விடுகிறான். ஆனால் ஒரு கட்டடத்திலே கட்டப்பட்ட செங்கலை திருட முடியாது, அது கூடாத காரியம். சில பேர் சொல்லுகிறார்கள் புது சபையார் வந்து எங்களுடைய ஆடுகளெல்லாம் திருடி கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். How is that? It's like somebody saying somebody is building a house there and he broke one my wall and took it out. How can that happen? அது எப்படி இருக்குது என்றால் என் வீட்ல இருக்கக்கூடிய ஒரு செங்கல் மட்டும் தூக்கி கொண்டு போய் விட்டார் உடைத்து என்று சொல்வது போல. Have you seen that happen? Somebody is building a house and he breaks your wall and takes one brick out. யாராவது அப்படி செய்வாரா? யாராவது வீடு கட்டி கொண்டு ஒரு செங்கல் தேவைப்படுகிறது உங்கள் வீட்டை வந்து இடித்து அதுல ஒரு செங்கல் எடுத்து கொண்டு போவாரா? They take from a pile of bricks, just loose bricks. ஆனால் அங்கே இசையாமல் இருக்கக்கூடிய செங்கல் குவியலிருந்து எடுத்து கொண்டு போவார்கள். It's very dangerous to be in a church where you're not built together. ஆகவே ஒன்றாக இசைந்து கட்டப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சபை என்பது ஒரு ஆபத்தான காரியம். That's not a body. அது ஒரு சரீரம் அல்ல. That is the congregation. அது ஒரு கூட்டம், கூட்டத்தினர். There is a lot of difference between a congregation and a body. ஒரு கூட்டத்தினருக்கும் ஒரு சரீரத்திற்கும் எவ்வளவோ வித்தியாசங்கள் உண்டு. A congregation is an Old Testament thing. ஒரு கூட்டத்தினர் என்று சொன்னால் அது பழைய உடன்படிக்கையின் காரியம். And you have to have a strong leader like Moses to keep it together. அந்த கூட்டத்தினரை ஒன்றாக வைப்பதற்கு வலிமையான மோசேயைப் போல ஒரு தலைவர் தேவை. If there are no if the leader is not strong the congregation just breaks up. அந்த தலைவர் வலிமையானவராக இல்லை என்று சொன்னால் அந்த கூட்டம் உடைகிறது. சிதறுகிறது. Big churches for example all over the world they need a strong pastor then only they can keep 10,000 பெரிய பெரிய சபைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த பெரிய பெரிய சபைகளுக்கு வலிமையான ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் மட்டுமே அந்த கூட்டத்தினர் ஒன்றாக வைத்திருக்க முடியும். It's a body. அவர் சரீரமா இருக்குமானால் you don't need a strong preacher or a strong pastor any such thing. அங்கே வலிமையான ஒரு பிரசங்கியாரோ வலிமையான ஒரு தலைவரோ தேவைதான் என்ற நியதி இல்லை. It's a congregation. It will not grow unless you have a powerful preacher up there in front. அங்கே வல்லமையான ஒரு பிரசங்கியார் இல்லை என்று சொன்னால் அந்த கூட்டத்தினர் வளர மாட்டார்கள், சபை அல்லாத கூட்டத்தினர். But think of a small baby, so weak. ஒரு சிறு குழந்தையை பாருங்கள், அது பலவீனமான குழந்தையாக இருக்கிறது. Fingers don't drop off even though it's so weak. அந்த சிறு குழந்தை பலவீனமான குழந்தையாக இருந்தாலும் விரல்கள் விழுந்து போவதில்லை. When there's a body. ஆனால் சரீரமாக இருக்கும் பொழுது you don't need a strong preacher. ஒரு வலிமையான பிரசங்கியார் என்று தேவையில்லை. A strong pastor. அல்லது வலிமையான பாஸ்டர் தேவையில்லை.
if they are connected to the head Jesus Christ, அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் தலையோடு கூட தொடர்பு வைத்திருக்கும் பொழுது, they can be very weak like the fingers and legs of a baby, ஒரு குழந்தையினுடைய விரல்களைப் போல கால்களைப் போல பலவீனமானவர்களாக இருக்கலாம், but it's a body, ஆனால் அது சரீரம், even if it's weak, அது பலவீனமாக இருந்தாலும் கூட, that is what Jesus came to build, இதை கட்டுவதற்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார். The tragedy today is in so many churches they don't have that type of connection. அநேக சபையினுடைய பரிதாபம் என்னவென்றால் இப்படிப்பட்ட ஒரு உறவு அங்கே இல்லை, தொடர்பு இல்லை. You know, some churches are like clubs. சில சபைகள் ஒரு சங்கத்தினரை போல இருக்கிறார்கள். That means they help one another. ஒருவருக்கு உதவி செய்கிறார்கள். There are many worldly clubs where they help one another. உலகத்திலே பலவிதமான சங்கங்கள் இருக்கிறது, அதிலே ஒருவருக்கு உதவி செய்கிறார்கள். There are groups called Lions Club. Lion சங்கத்தினர் and Freemasons. Freemason. They help one another tremendously. அவர்கள் அதிகமாக ஒருவருக்கு உதவி செய்வார்கள். Even financially. பொருளாதார ரீதியிலே கூட. Even communists, they have groups where they help one another. கம்யூனிசத்தின கூட ஒருவருக்கு நன்றாக உதவி செய்கிறார்கள். That's a club. அது ஒரு சங்கம். Some people like to be there because if I'm in trouble they'll help me. எனக்கு பிரச்சனை வந்தால் உதவி செய்வார்கள். ஆகவே சில சங்கத்தில் இருக்க விரும்புகிறார்கள். We shouldn't join a church because oh if I'm in trouble they'll help me. எனக்கு கஷ்டம் வந்தால் உதவி செய்வார்கள் என்பதற்காக ஒரு சபையில் நீங்கள் சேரக்கூடாது. That's not the reason for joining a church. ஒரு சபையில் சேருவதற்கு அது காரணமாக இருக்கக்கூடாது. I join a church because I want to be connected with others who are connected with Jesus Christ. இயேசு கிறிஸ்துவோடு கூட தொடர்புள்ள மற்றவர்களோடு கூட நான் ஐக்கியப்படும்படியாக ஒரு சபைக்கு நான் வருகிறேன். So the primary job of every member in the body, அவே ஒவ்வொரு சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயத்துக்கும் உரிய பிரதான நோக்கம், is listen, is not to be related to each other but to be related to Christ. ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்துவது பிரதான நோக்கம் அல்ல, ஆனால் கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதுதான் பிரதான நோக்கம். Related to Christ, you will automatically be related to each other. நீங்கள் கிறிஸ்துவோடு கூட தொடர்புடையவர்களாக இருந்தால் தானாகவே மற்றவர்களோடு கூட நீங்கள் இணைக்கப்படுவீர்கள். Otherwise there will be no connection. அங்கே தொடர்பு இருக்காது. So very often when we come together as a new church we think oh we must be related to each other and we must meet each other often and all that. அவ அடிக்கடி புதிதாய் சபை கூடி வரும் பொழுது நாம் என்னெல்லாம் அடிக்கடி நாம் ஒருவரை போய் பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும் என்று நேரம் செலவு செய்ய வேண்டும் என்று என்னலாம். That's good but that's not primary. அது நல்லதுதான், ஆனால் அது பிரதானமானது அல்ல. You take care of your connection with Christ, your connection with others will automatically. கிறிஸ்துவோடு கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய இணைப்பிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள், மற்றவர்களோடு கூட உள்ள இணைப்பு தானாக வரும். But you will not have a connection with that person if he is not connected to Christ. ஆனால் அந்த நபர் கிறிஸ்துவோடு கூட ஒரு தொடர்பு இணைக்கப்படவில்லை என்று சொன்னால் உங்களுக்கும் அவருக்கும் இணைப்பு ஏற்படாது. My body has no connection with this brother's fingers. என்னுடைய சரீரமானது இந்த சகோதரனுடைய விரலோடு கூட தொடர்பில்லை. Because it's not connected to my head. ஏனால் அந்த விரல்கள் என்னுடைய தலையோடு கூட இணைக்கப்படவில்லை. However much I may spend time with him, there won't be a connection. எவ்வளவு நேரம் தான் நான் இவரோடு கூட செலவு செய்தாலும் ஒரு தொடர்பு ஏற்படாது. So that's why the New Testament church is called a body. ஆகவே தான் புதிய ஏற்பாட்டு சபை என்பது ஒரு சரீரம் என்று அழைக்கப்படுகிறது. And the other thing is when a person we are all connected to the head. நாம் எல்லாரும் தலையோடு கூட தொடர்பு இணைக்கப்பட்டவர்களாக இருந்தால் what happens is என்ன நடக்கிறது என்றால் there's not a single member of this body that's living for itself. சரீரத்தில் உள்ள எந்த ஒரு அவயவமும் தனக்கென்று வாழாது. You know the human race, everybody lives for themselves. மானுட வர்க்கத்திலே பார்த்தால் ஒவ்வொருவனும் தனக்கென்றே வாழ விரும்புகிறான். I say there are two characteristics of the human race. மனித வர்க்கத்திற்கு இரண்டு குணாதிசயங்கள் உண்டு. One is described in Romans 3. ஒன்று ரோமர் 9-ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. The entire world. முழு உலகமும். Verse 3:18. There is no fear of God in their eyes. அவர்கள் கண்களிலே தெய்வ பயம் இல்லை. ரோமர் 3:18. That's number one characteristic of the human race. மனுடைய வர்க்கத்தினுடைய பிரதான குணாதிசயம் முதலாவது குணாதிசயம். Even those people of different religions who say that we fear God is not real fear of God. உண்மையாலுமே மற்ற மதத்தினரும் நாங்கள் கடவுளுக்கு பயப்படுகிறோம் என்று சொல்கிறார்கள், அது உண்மையான தெய்வ பயம் இல்லை. They are afraid of God's judgment. அவர்கள் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தான் பயப்படுகிறார்கள். Why do people say we are afraid of the police? போலீஸுக்கு நாங்கள் பயப்படுகிறோம் என்று ஏன் சொல்கிறார்கள்? It's not the man. அந்த மனிதனுக்காக பயப்படவில்லை. It's because he can punish you. அந்த மனிதன் உங்களை தண்டிக்க முடியும். There's a lot of difference between you know once if that police has retired from the police you're not afraid of him anymore. அந்த போலீஸ்கார் ரிட்டையர் ஆயிட்டால் அவரை பார்த்து நீ பயமில்லை. Same man but you're not afraid now because he's lost the power to judge you. அதே ஆள் தான், ஆனால் இப்பொழுது நியாயத்திற்கு தண்டிப்பதற்கு ஒரு வல்லமை அவர் இழந்து விட்டார். When a lot of people say they fear God they're actually afraid of his judgment. அநேக நான் தேவனுக்கு பயப்படுகிறேன் என்று சொல்லுகிற அர்த்தம் என்னவென்றால் அவருடைய நியாயத்திற்கு தண்டனைக்கு பயப்படுகிறார்கள். That's not the fear of God. அது தேவ பயம் அல்ல. There are two types of fear of God. ரெண்டு விதமான தேவ பயம் இருக்கிறது. One is the fear God will hurt me. ஒன்று தேவனை காயப்படுத்தி விடுவார் என்ற பயம். The other is the fear that I might hurt God. நான் அவரை புண்படுத்தி விடுவேன் என்றதான பயம். இரண்டாவது பயம். Which is the fear you have? எந்த பயம் உங்களுக்கு இருக்கிறது?
Are you afraid that God will hurt you, or are you afraid that you might hurt God? தேவன் உங்களை தண்டித்துடுவார் என்ற பயம் இருக்கிறதா, அல்லது நான் தேவனை புண்படுத்தி விடுவேன் என்ற பயம் இருக்கிறதா? Take a child for example. உதாரணமா ஒரு குழந்தை எடுத்துக்கொள்ளுங்க. One child is afraid that daddy will hurt me. ஒரு குழந்தை அப்பா என்னை தண்டித்துடுவார் என்று பயப்படுகிறது. The other child is afraid I might hurt my daddy by something I do. இன்னொரு குழந்தை நான் செய்கிற ஏதாவது ஒரு விஷயத்தினாலே என்னுடைய தகப்பனாரை காயப்படுத்தி விடுவேனோ என்று பயப்படுகிறது. That is the right type of fear of God. அதுதான் சரியான தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம். Lord, something I do may hurt your heart. ஆண்டவரே நான் செய்கிற ஏதாவது ஒரு காரியமே காயப்படுத்தி விடும். But the fear of God's judgment is what most people have. ஆனால் தேவன் தண்டித்துடுவார் என்ற பயம் தான் அநேகருக்கு இருக்கிறது. The other characteristic of the human race. மானுட வர்க்கத்தின் இன்னொரு குணாதிசயம் Philippians 3:21. பிலிப்பியர் 3:21. They all seek their own. எல்லாரும் தங்களுக்கான விலையை தேடுகிறார்கள். Everybody. ஒவ்வொருவரும். They seek their own, like I said yesterday. What will benefit me? நான் நேற்று தினத்தில் சொன்னது போல 2:21. நேற்று தினத்தில் நான் சொன்னது போல 21 yeah. 2:21. நேற்று தினத்தில் சொன்னது போல they all seek their own. எல்லாரும் தனக்கான விலையை தேடுகிறார்கள். That means I am thinking what benefit can I get out of this? இதிலிருந்து எனக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும்? What benefit can I get out of being part of this group? இந்த குழுவிலே நான் ஒரு அங்கத்தினரா இருந்தால் எனக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும்? Will they help me? அவள் எனக்கு உதவி செய்வார்களா? Will they do something for me? எனக்கென்று ஏதாவது செய்வார்களா? Always it's me me me. எப்பொழுதே நான் நான் நான். Or you go to some church because there's a great preacher there, I will get something. அல்லது ஒரு சபைக்கு நீங்கள் போகிறீர்கள், அங்கே பெரிய பிரசங்கியார் இருக்கிறார், அங்கே போனால் எனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும். Not will Christ be glorified more if I listen to this message? இந்த செய்திக்கு நான் கேட்டு கீழ்ப்படிந்தால் கிறிஸ்துவை அதை இன்னும் அதிகமாக மகிமைப்படுத்துமா என்று யோசிப்பதில்லை. That's seeking the glory of Christ. அது கிறிஸ்துவின் மகிமையை தேடுவது. Can I glorify Christ more by being here or by being here? இங்கே இருப்பதனால் கிறிஸ்துவின் நாமம் அதிகமாக மகிமைப்படுமா, அல்லது அங்கே இருப்பதனால் கிறிஸ்துவின் நாமம் அதிகமாக மகிமைப்படுமா? See, most Christians in the world, I'd say more than 90%. அநேக கிறிஸ்தவர்கள் 90%க்கும் அதிகமான சதவீதத்தினர் they are in the church in which their father, grandfather and all were. அவர்கள் இருந்த சபை, தாங்கள் அப்பா இருந்த சபை, தாத்தா இருந்த சபை. They're not whether Catholic or Methodist, their father, grandfather was usually in that. கத்தோலிக்க சபையா இருந்தாலும் சரி, மெதடிஸ்ட் சபையா இருந்தாலும் சரி, எங்க தாத்தா சபை இது என்று சொல்வார். 90% religions, மதங்கள் கூட. A guy is a Hindu or a Muslim because his father, grandfather were all Hindus and Muslims. ஒரு மனிதன் அவன் முஸ்லிமாக இருக்கிறான், இந்துவாக இருக்கிறான் என்று சொன்னால் அவருடைய தாத்தா பூட்டனார் எல்லாரும் அந்த மதத்தில் இருந்தார்கள். 90% is not personal choice. 90% தானாக தேர்ந்தெடுப்பு செய்யவில்லை. Because religion is not important for them. ஏனென்றால் மதம் என்பது அவர்களுக்கு முக்கியமானதல்ல. But if you see which school that child is going, ஆனால் அந்த பிள்ளை எந்த பள்ளிக்கு போகிறது என்று பார்த்தால் he is not going to the same school his grandfather went to. அவர் தாத்தா போன ஸ்கூலுக்கு போவதில்லை. Why is that? ஏன் அது? Because the father says there are better schools today, why should I send them to my grandfather's school? ஏன் நான் தாத்தா சென்ற பள்ளிக்கு அனுப்ப வேண்டும், அதை காட்டிலும் நல்ல நேர்த்தியான நல்ல பள்ளிகள் இருக்கிறது, அதற்கு நான் அனுப்பட்டும். அல்லது வீட்டில் யாருக்காவது வியாதி வந்து விட்டால் that wife is not being admitted in the hospital the grandfather was put in. தாத்தா சிகிச்சை பெற்ற அந்த ஆஸ்பத்திரியிலே மனைவியை அனுமதிப்பதில்லை. Why not? ஏன்? Because there are better hospitals today. இன்றைக்கு நேர்த்தியான சிறந்த மருத்துவமனைகள் உண்டு. So why do people become selective when it comes to school and hospital but not church? பள்ளி என்று வரும்பொழுதும் மருத்துவமனை என்று வரும்பொழுதும் தேர்ந்தெடுப்பு செய்கிறார்கள், சபை என்று வரும்பொழுது அதை குறித்து அவர்கள் தேர்ந்தெடுப்பு செய்வதில்லை. ஏன்? நான் ஏன் என்று சொல்கிறேன்? Because they value education. படிப்பை அதிகமாக மதிக்கிறார்கள். They value good medical treatment. நல்ல மருத்துவ சிகிச்சையை அதிகமாக மதிக்கிறார்கள். When it comes to spiritual things, ஆவிக்குரிய காரியம் என்று வரும்பொழுது anything will do. அது எது இருந்தாலும் பரவாயில்லை. That is the reason why many Christians never grow spiritually. ஆகவே தான் अनेक கிறிஸ்தவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளராமல் இருப்பதற்கு காரணம். Education and health 100 times more than they value God. அவர்கள் தேவனை மதிப்பதை காட்டிலும் 100 மடங்கு அதிகமாக தங்களுடைய ஆரோக்கியத்தையும் படிப்பையும் மதிக்கிறார்கள். As if you select the best school and the best hospital, why don't you select the best church as well? ஒரு நல்ல மருத்துவமனை, நல்ல பள்ளியை நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது ஏன் நல்ல ஒரு சபையை தேர்வு செய்ய கூடாது? Oh, I don't want to offend my parents. I don't want to offend the priest. I don't want to offend the pastor. பிரசங்கியாரை மனம் புண்படுத்த விரும்பவில்லை. அப்பா அம்மாவை மனம் புண்படுத்த விரும்பவில்லை. ஆகவே நான் அதே சபையில் இருக்கட்டும் என்று சொல்கிறார்கள். Are you going to please your grandfather by sending your child to the same school he went to? நீங்கள் உங்கள் தாத்தாவை பிரியப்படுத்த முடியாய், அவர் போன ஸ்கூலுக்கே உங்கள் பிள்ளைகளை சேர்ப்பீர்களா?
I don't care if my grandfather is upset. I want a good education for my son. தாத்தா மனம் புண்பட்டால் பரவாயில்லை, என்னுடைய பிள்ளை நல்ல பள்ளிக்கு அனுப்புவே என்று சொல்லுது. Fact is, most Christians value these earthly things more than they value God. உண்மை என்னவென்றால், தேவனை மதிப்பதை காட்டிலும் பூமிக்குரிய காரியங்களை அதிகமாக மதிக்கிறார்கள். And they wonder why they don't grow spiritually. ஏன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் வளருவதில்லை என்று ஆச்சரியப்படுகிறார்கள். 100 years they will not grow spiritually. 100 ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர மாட்டார்கள். God says you will seek me and find me when you search for me with all your heart. நீங்கள் முழு இதயத்தோடு என்னை தேடுவீர்களானால் கண்டுபிடிப்பீர்கள் என்று இயேசு தேவன் சொல்கிறார். The first words in the Bible are in the beginning God made the heaven and the earth. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்பதுதான் வேதத்திலே காணப்படக்கூடிய ஆதி வார்த்தைகள். First words are in the beginning God. ஆதியிலே தேவன். That's how the Bible begins. இப்படி தான் வேதம் ஆரம்பிக்கிறது. And that's how our life must begin also. இப்படி தான் நம்முடைய வாழ்க்கையும் ஆரம்பிக்க வேண்டும். That's how every day must begin. இப்படி தான் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்க வேண்டும். In the beginning of the day. ஆதி நாளின் ஆரம்பத்திலே God. தேவன். In the beginning of your life. உங்கள் வாழ்க்கையின் ஆதியிலே God. தேவன். In the beginning of every decision you make. நீங்கள் செய்யக்கூடிய ஆரம்பத்திலே தேவன். How many people live like that? எத்தனை பேர் இப்படி வாழ்கிறார்கள்? Those are the only people who are true Christians. I'll tell you that. அவர்கள் மட்டும்தான் மெய்யான கிறிஸ்தவர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன். Think of what's God think about this. இந்த காரியத்தை குறித்து தேவன் என்ன நினைக்கிறார்? I mean, take a decision based on that. அதன் அடிப்படையில் ஒரு தீர்மானத்தை எடுக்கட்டும். Even a simple thing like television. சிறிய காரியம் டிவி. Will Jesus like to watch this program? இந்த நிகழ்ச்சியை கவனிப்பதை இயேசு விரும்புவாரா? He doesn't want it. அவருக்கு தேவையில்லையா? In other words, if you're sitting watching it and Jesus is sitting there, he'll get up and walk away when you're watching that program. இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால், நீங்கள் ஒரு டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பக்கத்தில் இயேசு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், அந்த நிகழ்ச்சி ஆன் பண்ணின உடனே இயேசு எழுந்து போய்விடுகிறார். He says, I'm not interested in that. அவர் சொல்கிறார், எனக்கு இதில் விருப்பம் இல்லை என்று போய்விடுகிறார். So you say, okay Lord, see you later, I'm not interested in this. சரி ஆண்டவரே, பின்னால் பார்ப்போம் என்று சொல்லி நான் தொடர்ந்து நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். I'll see you now when I'm reading the Bible or something, but right now I got this is interesting. வேதம் வாசிக்கும் பொழுது ஜெபிக்கும் பொழுது உங்களை பார்க்கிறேன் ஆண்டவரே, ஆனால் இப்போ எனக்கு இந்த நிகழ்ச்சி தான். Do you think such a Christian is serious about his life? எப்படிப்பட்ட கிறிஸ்தவன் தன்னுடைய வாழ்க்கையில் சீரியஸ் முறையில் இருக்கிறாரா? He's using Jesus for his convenience. இயேசுவை தன்னுடைய வசதிக்காக பயன்படுத்துகிறார். When I'm sick, I have to run to him. நான் வியாதிப்பட்டால் அவரிடத்தில் போக வேண்டும். When I have a problem, I have run to him. எனக்கு பிரச்சனை வந்தால் அவரிடத்தில் போக வேண்டும். I don't want him to be with me all the time. எல்லா நேரத்திலும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. There are things I want to do which he may not be interested in. நான் செய்யக்கூடிய பல காரியங்களில் அவருக்கு விருப்பம் இருக்காது. That is the main reason why God cannot use many people. அநேக மக்களை தேவன் பயன்படுத்த முடியாததற்கு இதுதான் காரணம். I believe God, if every Christian were wholehearted, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் முழு இருதயமுடையவனாக இருந்தால், the church will be such a powerful force for God. ஒவ்வொரு சபையும் தேவனுக்கென்று வல்லமை வாய்ந்த சக்தியாக இருக்கும். It will be burning like a fire. அக்னியை போல எரியும் சபை. In the Old Testament we read of Moses seeing a burning bush. பழைய ஏற்பாட்டிலே மோசே எரிகிற முட்செடியை பார்த்தார். Every twig and leaf in that bush was burning. அந்த முட்செடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு இலையும் அது எரிந்து கொண்டிருந்தது. It wasn't just one burning branch and all the rest of the bush. ஏதோ ஒரே ஒரு கிளை மட்டும் எரிந்து கொண்டிருக்கிறது, அந்த முட்செடியின் மீதி பகுதிகள் எல்லாம் எரியவில்லை என்றல்ல. Unfortunately some churches are like that. துரதிருஷ்டவசமாக சில சபைகள் அப்படி இருக்கிறது. One man on fire for God. ஒரு மனிதர் தேவனுக்கு என்று அக்கினி புறமாக இருக்கிறார். Rest all cold. மீதி பேர் எல்லாம் தனிந்து போயிருக்கிறார்கள். That's not the way God intended it. தேவன் அப்படி விரும்பியதில்லை. That burning bush, every single branch and twig was burning. அந்த எரிகிற முட்செடியினுடைய ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு இலையும் எரிந்து கொண்டிருந்தது. That's how every church should be. இப்படித்தான் நம்முடைய சபை இருக்க வேண்டும். But why aren't people like that? அவர்கள் ஏன் அப்படி ஜனங்கள் இல்லை? They think if I seek my own life will be better for me. அவர்கள் எனக்கானதை நான் தேடினால் என்னுடைய வாழ்க்கை மேம்படும் என்று எண்ணுகிறார்கள். It's not true. அது உண்மை அல்ல. It's a lie. அது ஒரு பொய். Many people their problem is when they were first converted they didn't get converted thoroughly. அநேகருடைய பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் மனம் திரும்பும் பொழுது முழுமையாக மனம் திரும்பவில்லை. See the Bible says God and the world are in two opposite directions. தேவனும் உலகமும் நேர் எதிர் திசையில் இருக்கிறார்கள். See 1 John in chapter 2. 2 அதிகாரம். 1 John 2:15. 1 யோவான் 2 அதிகாரம் 15 வசனம். Don't love the world or the things in the world. If anyone loves the world, the love of the Father is not in him. உலகத்தில் உள்ளவைகளை அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. 1 யோவான் 2:15. If anyone loves the world, உலகத்தில் ஒருவன் அன்பு கூர்ந்தால், you cannot love the Father, you cannot love God, you cannot love Jesus Christ. நீ பிதாவை அன்பு கூற முடியாது, இயேசுவையும் அன்பு கூற முடியாது.
You have to make a choice. நீங்கள் தான் தேர்ந்தெடுப்பு செய்ய வேண்டும். It's like a woman when she gets married. ஒரு ஸ்திரீ திருமணமாகும் பொழுது. She may have had some other boyfriend before that. திருமணத்துக்கு முன்பதாக வேற ஒரு ஆண் நண்பன் இருந்திருக்கலாம். And if she tells her husband, I'd like to love him also along with you. தன்னை கணவரை பார்த்து உங்களோடு கூட அந்த பாய்ஃப்ரெண்டையும் நான் நேசிக்க விரும்புகிறேன் என்று சொல்கிறான். How can that be a marriage? அப்படியானால் எப்படி திருமணம் நடைபெறும்? Maybe a good husband and say, okay, I'll forget your past, but you also got to forget the past. நல்ல கணவனாக இருந்தால் சொல்லுவார், சரி உன்னுடைய கடந்த காலத்தை நான் மறந்து விடுகிறேன், நீயும் மறந்து விட வேண்டும் என்று சொல்லுவார். You got only love me. இப்போதே நீ என்னை மட்டும் தான் நேசிக்க வேண்டும். That's exactly what Jesus says. இதே தான் இயேசு அப்படியே சொன்னார். You may have loved that old boyfriend of yours the world for many years. Okay, I forgive you. நீ எவ்வளவு நாட்களாக உன்னுடைய பாய்ஃப்ரெண்ட் ஆகிய அந்த உலகத்தை அன்பு கொண்டு கொண்டிருந்தாய், சரி இப்போதே நான் மன்னிக்கிறேன். How many husbands would be happy if their wife was loving some other man also? ஒரு மனைவி வேறொரு மனிதனையும் நேசித்துக் கொண்டிருந்தால் எத்தனை கணவன்மார்கள் சந்தோஷமாக இருப்பார்கள்? And yet we think that Jesus doesn't mind if we once in a while are interested in something in the world. ஆனால் நாம் என்ன எண்ணுகிறோம்? இப்போதாவது எப்போதாவது உலகத்திலே வேறு காரியங்களிலே விருப்பமாக இருந்தால் அதை இயேசு கிறிஸ்து கண்டுகொள்ள மாட்டார் என்று எண்ணுகிறோம். What is in the world? உலகத்திலே என்ன இருக்கிறது? Lust of the flesh, verse 16, the lust of the eyes, pride of life. 16 வசனத்திலே வாசிக்கிறோம், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. Lust of the eyes means I have a great desire to see certain things. கண்களின் இச்சை என்று சொன்னால் சில காரியங்களை பார்ப்பதற்கு எனக்கு அவ்வளவு ஒரு வாஞ்சை இருக்கிறது. You know the number of believers who watch pornography in secret. அந்தரங்கத்திலே ஆபாசமான அரணிர்வாண படங்களை பார்க்கிற விசுவாசிகள் எத்தனை பேர் இருக்கிறார் தெரியுமா? Would they ever allow Jesus to sit next to them while they're watching that? அதை கவனிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது இயேசுவை பக்கத்தில் உட்கார அனுமதிப்பார்களா? இல்லை. They say, Lord, please get out from here. I got to watch something which you don't like. ஆண்டவரே, நீர் விரும்பாத ஒரு காரியத்தை நான் பார்க்க போகிறேன், இங்கிருந்து நீர் போய்விடு என்று சொல்கிறார். Their whole life is to pick and choose when Jesus is with them and when they don't want Jesus with them. அவர் எப்பொழுது இயேசு கூட இருக்க வேண்டும், எப்பொழுது இயேசு கூட இருக்க கூடாது என்று சொல்லி அவர்கள் தேர்ந்தெடுப்பு செய்கிறார். That's like a woman who says to her husband, but today I'm not going to be with you, I got to be with another man. அது எதற்கு ஒப்பாக இருக்கிறது என்று சொன்னால் ஒரு மனுஷி இன்றைக்கு கணவனை பார்த்து ஒன்று உங்களோடு இருக்க போவதில்லை, வேறொரு ஆணோடு இருக்க போகிறேன் சொல்கிறார். I won't blame that man if he divorces his wife. Say, I'm fed up with you. உன்னோடு கூட எனக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது என்று சொல்லி விவாகரத்து செய்தாலும் நான் அந்த மனிதனை குற்றம் சொல்ல மாட்டேன். And I don't blame Jesus if he divorces you also. I say, I'm fed up with you. You want to watch pornography sometimes and some other filthy thing on television. நீ சில சமயத்தில் அரணிர்வாண காட்சிகளை பார்க்க விரும்புகிறாய் கம்ப்யூட்டரிலே, சில சமயத்தில் எனக்கு விரும்பாத காரியங்களை செய்கிறாய், ஆகவே நானும் உன்னை விவாகரத்து செய்து விடு சொல்லி ஆண்டவர் தள்ளி விடுகிறார். Why are you coming to church pretending to be greatly devoted to me? You're a liar. நீ மிகுந்த பக்திமானை போல ஏன் சபைக்கு வருகிறாய்? நீ ஒரு பொய்யன். I want to divorce you. நான் உன்னை விவாகரத்து செய்ய வேண்டும். I believe the Lord will be right. அப்படி செய்தால் தேவன் சரியானவர் தான். Won't you husbands do that if your wife is going around with some other man every alternate week? கணவன்மார்களே, ஒவ்வொரு மாற்று வாரத்திலேயும் வேறொரு ஆணோடு கூட செல்லக்கூடிய மனைவியை விவாகரத்துக்கு செய்ய மாட்டீர்களா? You would do that. நீங்கள் அதை செய்வீர்கள். The Lord is so patient. தேவன் பொறுமையுள்ளவராக இருக்கிறார். He hasn't done that yet. அவர் இன்னும் அப்படி செய்யவில்லை. But you know, sometimes we don't realize there's a limit to the patience of God with us. ஆனால் தேவன் நம்மோடு கூட இருக்கக்கூடிய பொறுமையிலேயும் அவருக்கு ஒரு வரம்பு உண்டு என்பதை நாம் உணரவில்லை. In Genesis chapter 6, there's a word we must always remember. நாம் எப்பொழுதும் நினைவு கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை உண்டு. It says the world was so corrupt. உலகமானது எவ்வளவோ கெட்டு போயிருந்தது. Genesis 6:5. ஆதியாகமம் 6:5. The wickedness of man was great. Every intent of the thoughts of his heart was only evil continually. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றங்கள் எல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டார். And look at these sad words. மிகவும் துக்கமான வசனத்தை வாசியுங்கள். Verse 6. ஆறாம் வசனம். The Lord was sorry that he had made man on earth and it grieved his heart. தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாய் இருந்தது. It's like a father saying, why did I have this son of mine? ஒரு தாப்பன், ஏன் நான் இந்த பிள்ளையை பெற்றேன் என்று துக்கப்படுவது போல. Why did I have this daughter? ஏன் இந்த மகளை பெற்றேன்? That's how God felt. இப்படிதான் தேவன் உணர்ந்தார். Look at these people. இந்த ஜனங்களை பாருங்கள். Every imagination in their thought, verse 5, is evil. அவளுடைய நினைவின் தோற்றம் எல்லாம் பொல்லாததாக இருக்கிறது என்று ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். All connected with sex or money. அந்த நினைவுகள் எல்லாம் ஒன்று பாலியல் பாவம், இல்லாவிட்டால் பணம், இதோடு சம்பந்தப்பட்டது. அட்வான்ஸ்மென்ட் ஃபார் ஒன் செல்ஃப். அல்லது தன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம். இட் இஸ் ஈதர் செக்ஸ், அது ஒன்று காமம், ஆர் மணி, இல்லாவிட்டால் பணம், ஆர் செல்ஃப் ப்ரமோஷன், அல்லது தன்னையே மேம்படுத்துவது. Jesus said the last days will be like the days of Noah. கடைசி நாட்களில் நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே நடக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். Men will be interested in sex.
ஒன்று காமத்திலே விருப்பமாக இருப்பார்கள் மணி இல்லாவிட்டால் பணம் ஆர் செல்ஃப் ப்ரோமோஷன் இல்லாவிட்டால் தன்னைத்தானே உயர்த்துதல் அண்ட் வென் சச் பீப்புள் பிகம் கிறிஸ்டியன்ஸ் இப்படிப்பட்ட மக்கள் கிறிஸ்தவர்களாய் மாறும் பொழுது தே ஸ்டில் இன்ட்ரஸ்டட் இன் செக்ஸ் ஆனாலும் அவர்கள் பாலியல் பாவத்திலே விருப்பம் அபார்ட் ஃப்ரம் தேர் வைஃப்ஸ் மனைவிக்கு புறம்பே அண்ட் மணி பணம் ஃபார் பியாண்ட் வாட் தே நீட் அவர்கள் தேவைக்கு அதிகமாக பணம் சேர்ப்பது செல்ஃப் ப்ரோமோஷன் தன்னைத்தானே உயர்த்துவது சே ஹவ் ஆர் தே டிஃபரண்ட் ஃப்ரம் தி ரெஸ்ட் ஆஃப் தி வேர்ல்ட் உலகத்தாரரை காட்டிலும் இவர்கள் எப்படி வித்தியாசமாக இருக்கிறார்கள் Only thing they have added one more thing called Jesus இன்னும் ஒரு காரியத்தை சேர்த்து கொண்டார்கள் இயேசு என்பதை He is not in the center ஆனால் அவர் அங்க மத்தியில் இல்லை These other things are what run their life ஆனால் மற்ற காரியங்கள் தான் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது And Jesus is like you know you take an insurance policy for your house in case it burns down or something உங்கள் வீடு எரிந்து விட்டால் அதற்கென்று நீங்கள் காப்பீட்டுத் திட்டம் வைக்கிறது போல இயேசு கிறிஸ்து காப்பீட்டுத் திட்டமாக இருக்கிறார் It's a fire insurance ஆகவே அது நெருப்புக்கு விரோதமாக இருக்கக்கூடிய காப்பீட்டுத் திட்டம் I don't want to go to hell so நான் நரகத்துக்கு போக வேண்டாம் அதற்கென்று ஒரு காப்பீடு திட்டம் It's okay I have to premium is I have to go to church on Sunday okay I'll do that அந்த காப்பீடு திட்டத்துக்கு நான் செலுத்த வேண்டிய பிரீமியம் வாரம் வாரம் சபைக்கு போவது I'll do that நான் அதை செய்கிறேன் It's a good fire insurance have to it's for eternity நித்தியத்திற்கு உரிய காப்பீடு திட்டம் நெருப்பிலிருந்து அக்னியிலிருந்து people who go into eternity will be surprised they didn't protect them ஆனால் நித்தியத்துக்கு போகும்போது தான் உங்களுக்கு ஆச்சரியம் காத்திருக்கும் உண்மையாலுமே அவர்களை இருந்து காக்க போவதில்லை காக்கப்படுவதில்லை because the premium is you got to give your whole life ஏனென்றால் பிரீமியம் என்ன உன் முழு வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு சொந்தமானது எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் how many husbands will accept a wife who says 364 days of the year I'll be with you one day allow me to be with another man 364 நாட்கள் உங்களோடு இருப்பேன் வருஷத்திலே ஒரே ஒரு நாள் மட்டும் வேறு ஒரு மனிதனோடு இருக்க என்னை அனுமதிகள் என்று சொல்லக்கூடிய எத்தனை மனைவிமார்களை கணவன்மார்கள் நேசிப்பார்கள் think what an unreasonable husband he doesn't even allow his wife to go one day to another man என்ன நியாயமற்ற ஒரு புருஷனா இருக்கிறார் வருஷத்துல ஒரு நாள் தானே வேறு மனிதனோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் she's not asking for much one day அதிகமான நாட்கள் கேட்பதில் ஒரே ஒரு நாள் தான் and we think that jesus is like that yes அப்படி தான் இருக்கிறார் என்று நாம் எண்ணுகிறோம் sometime if you live for yourself and live indulgent in some sin it's okay இப்போ அப்பமாக எனக்காக நான் வாழ்ந்தால் பரவாயில்லை சில பாவத்தில் இருந்தாலும் பரவாயில்லை இயேசு அதை கண்டுகொள்ள மாட்டான் என்று நாம் எண்ணுகிறோம் so long as most of the time you're with me is okay அதிகபட்சமான நேரம் இயேசு என்னோடு இருந்தால் போதும் See, we haven't understood the relationship with Jesus like a husband and wife. இயேசுவுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு ஒரு கணவன் மனைவி தொடர்போடு கூட தொடர்பு போல இருக்கிறது என்பதை நான் விளங்கவில்லை. We need to see that very very clearly. நாம் அதை மிகவும் தெளிவாக பார்க்க வேண்டி இருக்கிறது. When the world was like this. உலகமானது இப்படி இருக்கும் பொழுது It says here in Genesis 6. ஆதியாகமம் 6 ஆம் அதிகாரம். The days of Noah. நோவாவின் காலங்கள். The Lord said. ஆண்டவர் சொன்னார். My spirit will not always strive with man. என்னுடைய ஆவி என்னடைக்கு மனிதனுடனே போராடுவதில்லை. There's a limit. அதுக்கு ஒரு வரம்பு உண்டு. In those days was 320 years. அந்த நாட்டில் 120 ஆண்டுகள். See that's because man was living 960 years those days. அந்த காலகட்டத்திலே ஒரு மனிதனுடைய ஆயுஷ் நாட்டில் 960 வருஷம். So he said okay. Up to so much time I'll give you and then If you don't repent, you're finished. ஆகவே இவ்வளவு ஒரு காலம் உனக்கு நான் கொடுக்கிறேன் அதுக்குள்ளாய் மன திரும்பவில்லை என்று சொன்னால் முடிந்து விட்டது That shows us that the patience of God is not endless. அது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய பொறுமை முடிவற்றதல்ல There's a time limit to it. அதற்கு ஒரு கால கட்டம் உண்டு. So, just because nothing happened for 10 years, 20 years, 30 years, 40 years, they say, oh, God doesn't matter to God that we are doing all these things. 10 ஆண்டுகள் ஒன்றும் நடக்கவில்லை, 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 50 ஆண்டுகள் ஒன்றும் நடக்கவில்லை. ஆகவே தேவன் அதை கண்டுகொள்ள மாட்டார் என்று ஒரு முடிவுக்கு வந்துவிடக் கூடாது. They didn't realize that God had already put a time limit to it. ஆனால் ஏற்கனவே தேவன் ஒரு கால வரம்பை நியமித்து விட்டார் என்பதை அவர்கள் உணரவில்லை. He did not announce to the world 120 years. அங்கே அவர் உலகத்தின் ஆண்டுகள் தான் என்று சொல்லி அறிவிக்கவில்லை He did not even tell Noah. நோவாவுக்கு கூட சொல்லவில்லை. Noah did not know when the flood is coming. எப்பொழுது வெள்ளம் வரப்போகிறது என்று நோவாவுக்கு தெரியாது. But God had determined in heaven 120 years. ஆனால் தேவனோ பரலோகத்திலே 120 ஆண்டுகள் என்று நியமித்து விட்டார். Time limit drawn in heaven people on earth did not know it. தேவன் பரலோகத்திலே கால வரம்பை குறித்தது பூமியில் உள்ள மக்களுக்கு தெரியாது. They went on 10 20 30 40 50 years then oh nothing's happening that means God doesn't mind not doing all these things. அவர்கள் 10 20 30 40 50 ஆண்டுகள் செய்து கொண்டே இருந்தார்கள் ஒன்றும் நடக்கவில்லை ஆகவே தேவன் ஒன்றும் கண்ட்ரோல் மாட்டார் என்று எண்ணினார். 100 years nothing has happened. 100 ஆண்டுகள் ஒன்றும் நடக்கவில்லை. See remember those days people were living up to 800 900 years. அந்த நாட்களில் 800 900 ஆண்டு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். So in terms of today it's like இன்று இருக்கக்கூடிய வாழ்க்கை காலத்தை பார்க்கும் பொழுது 120 years is like God saying okay 8 years 120 ஆண்டுகள் என்று சொல்வது பதிலாக 8 ஆண்டுகள் என்று சொல்கிறார் because nowadays people only live up to 70 or 80 இப்பொழுதும் 70 அல்லது 80 ஆண்டுகள் தான் ஒரு மனிதன் உயிரோடு வாழ்கிறான் God saying okay I give you 8 years நான் உங்களுக்கு 8 ஆண்டுகள் தருகிறேன் that's it அவ்வளவுதான் so there's a
red line God has drawn in front of people who keep on playing the fool with him. அவ தேவனோடு கூட விளையாடிக் கொண்டிருக்கிறவள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறவளுக்கு முன்பாக தேவன் ஒரு சிவப்பு கோடை வரையிருக்கிறார். They don't realize that every time they are sinning they are moving closer and closer to that line. ஒவ்வொரு முறை பாவம் செய்யும் பொழுதும் அந்த சிவப்பு கோட்டிற்கு அருகாமையிலே சென்று கொண்டிருக்காங்க என்பதை உணர்வதில்லை. And a day can come and they cross it. அவர்கள் ஒரு நாள் வரும் அந்த சிவப்பு கோட்டை தாண்டி விடுவார்கள். That's what I believe is a sin against the Holy Spirit that can never be forgiven of. பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவன் அவனுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படாது என்ற அர்த்தம் இதுதான் என்று நான் நினைக்கிறேன். Christians understand this. மிக சில கிறிஸ்தவர்கள் இதை விளங்கிக் கொள்கிறார்கள். ஏனென்றால் when they first got converted their repentance was not radical. முதலாவது அவர் ரட்சிக்கப்பட்டார் என்று சொல்லும்பொழுது அவருடைய ரட்சிப்பானது தீவிரமானதாக இல்லை. The world is here and God is here, opposite. உலகம் எங்கே இருக்கிறது தேவன் எங்கே இருக்கிறார் எதிராக இருக்கிறது. Jesus said money and God are opposites. இயேசு சொன்னார் உலகமும் பணமும் தேவனும் எதிரெதிராக இருக்கிறார்கள். And we saw that the love of the father and the love of the world is opposite. உலகத்தினுடைய அன்பும் பிதாவினுடைய அன்பும் நேர் எதிர்மாறாக இருக்கிறது என்று பார்த்தோம். Not only opposite, it says in James 4. அது நேர் எதிராக இருப்பது மட்டுமல்ல யாக்கோபு 4 அதிகாரம் it says in verse 4. 4 வசனம் friendship with the world is enmity towards God. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. யாக்கோபு 4:4. If you are friend of the world you are enemy of God whether you know it or not. நீங்கள் அறிந்திருக்கிறீர்களோ இல்லையோ நீங்கள் உலகத்துக்கு சிநேகிதர் என்று சொன்னால் தேவனுக்கு பகைஞர். James 4:4. யாக்கோபு 4:4. It's not that you won't be such a good friend of God. நீங்கள் தேவனுக்கு அந்த அளவுக்கு சிறந்த நண்பராக இருக்க மாட்டீர்கள் என்று பொருள் அல்ல. You are a friend of the world. உலகத்தின் நண்பராக இருந்தால் இல்லை. Friend of the world means enemy of God. உலகத்தின் சிநேகிதர் என்றால் தேவனுக்கு பகைஞர். They are opposites. அவர் நேருக்கு எதிராக இருக்கிறது. So much opposite that if you are a friend you are an enemy of God. The friend of the world. உலகத்தினுடைய சிநேகிதர் என்று சொன்னால் தேவனுக்கு பகைஞனாகி விடுகிறீர்கள். அந்த அளவுக்கு நேர் எதிராக இருக்கிறீர்கள். That much difference. அவ்வளவு வித்தியாசம். So when we are before are converted we have got the world in front of us and God behind us. ஆகவே நாம் ரட்சிக்கப்படும் முன்பதாக உலகம் நமக்கு முன்பாகவும் தேவன் நமக்கு பின்பாகவும் இருந்திருக்கிறார். So think of a man who does not turn 180 degrees towards God. இப்பொழுது ஒரு மனிதன் 180 டிகிரி தேவனுக்கு நேராக திரும்பாத ஒரு மனிதனை நினைப்பார்கள். I think most Christians their repentance is about 90 degrees. அநேக கிறிஸ்தவருடைய மனம் திரும்புதல் 180 டிகிரி அல்லாதபடி 90 டிகிரியே திரும்புகிறார்கள். Looking at the world most of the time. ஆனால் உலகத்தை எப்படி அதே நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். Maybe half an hour in the morning they turn to God and look with their Bibles. காலையிலே ஒரு அரை மணி நேரம் தேவனை நோக்கி பார்க்கிறார்கள் வேதத்தை வாசிக்கிறார்கள். The rest of the time they are back looking the other way. மீதி நேரம் எல்லாம் அவர்கள் உலகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 6 days they looking at the world and Sunday they turn and look towards God. அல்லது 6 நாட்கள் உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் 7வது நாள் திடீர்னு ஆண்டவரை பார்க்கிறார்கள். Not the whole Sunday also but part of Sunday. அது ஞாயிற்றுக்கிழமை முழுதும் இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஒரு பகுதி மட்டும் ஆண்டவரை பார்க்கிறார்கள். This is the life of most Christians. இதுதான் அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கை. Conversion is not radical. அவளுடைய மனம் திரும்புதல் தீவிரமானதாக இல்லை. How was your conversion? உங்களுடைய மனம் திரும்புதல் எப்படி இருந்தது? When you accepted Christ. எப்பொழுது நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களோ? Was it a radical turn? அது தீவிரமான ஒரு திரும்புதலா? Ambitions that you had completely disappeared. உங்களுக்கு இருந்ததன அபிலாஷைகள் எல்லாம் முற்றிலுமாய் மாறி விட்டது. The reason I ask that is இது நான் கேட்கக்கூடிய காரணம் is often the reason why there's not a spiritual growth in one's life. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாததற்கு இதுதான் காரணம். ஆகவே தான் இந்த கேள்வி நான் உங்களுக்கு கேட்கிறேன். When people have cancer in an advanced stage. ஒரு கேன்சர் வியாதி வந்துவிட்டது அது முற்றிய நிலையில் இருக்கிறது. Doctors speak about radical surgery needed. இப்பொழுது தீவிர ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது என்று சொல்கிறார். The whole stomach has to be taken out. முழு வயிறு வெட்டெடுக்கப்பட வேண்டும். Some organ to be taken out completely. அல்லது ஒரு சில அவயவங்கள் முற்றிலும் நீக்கப்பட வேண்டும். If you don't do that the cancer will spread. அதை செய்யாத பட்சத்திலே கேன்சர் பரவிவிடும். So there are some people who say I don't want that organ to be removed. சில சொல்கிறார்கள் எனக்கு அந்த அவயம் நீக்கப்பட வேண்டாம். Just give me some medicine and chemotherapy and slowly. எனக்கு கொஞ்சம் மருந்து கொடுங்கள் கீமோதெரபி கொடுங்கள் மெதுவாக அது போதும். They die. அவள் மரித்து விடுவாள். Other people the whole organ is removed and they live. ஆனால் சில மக்கள் இருக்கிறார்கள் அந்த முழு அவயமும் நீக்கப்படுகிறது அவர்கள் வாழ்கிறார்கள். Live a whole life. அவர்கள் முழு வாழ்க்கை வாழ்கிறார்கள். So if you are willing to radical turn around. ஆகவே தீவிரமாய் நாம் மனம் திரும்ப விரும்பினால் we have a very good experience of God right from the beginning. ஆரம்பத்திலிருந்தே தேவனோடு கூட நல்ல ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். Such people can very quickly integrate into a local body. அப்படிப்பட்ட மக்கள் ஒரு ஸ்தல சரீரத்திலே எளிதாக ஒரு பங்காய் மாற முடியும். When I was converted 57 years ago. 57 ஆண்டுகள் முன்பதாக நான் மனம் திரும்பின பொழுது it was a radical conversion. அது ஒரு தீவிரமான மனம் திரும்புதல். Before that for previous 5-6 years I would
go to meetings and say, yeah, Lord Jesus, come into my heart. அதற்கு முன்பு 5-6 வருடங்களாக நான் கூட்டத்துக்கு போவேன், ஆண்டவரே என் உள்ளத்திலே வா என்று கேட்பேன். I was afraid to go to hell. நான் நரகத்துக்கு போவதற்கு பயந்தேன். Many times I don't know whether he came, I don't even know. எனக்கு தெரியவில்லை. அநேக சமயங்களிலே whether he came into my heart or not. அவர் என் உள்ளத்திலே வந்தாரா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆண்டவரே வாரம் என்று கேட்டுக்கொண்டே இருந்தேன். I must have asked the Lord to come to my heart 100 times. நான் 100 முறைக்கு மேலாக கேட்டிருப்பேன், ஆண்டவரே என் உள்ளத்திலே வாரம். I was never sure. ஆனால் எனக்கு அதை குறித்து நிச்சயம் இல்லை. The world was very attractive for me. எனக்கு அந்த உலகமானது மிகவும் கவர்ச்சிகரமாக இருந்தது. But I go to church. நான் சபைக்கு போய் கொண்டிருந்தேன். வேதத்தை வாசிப்பேன். I never got out of bed without praying. நான் ஜெபிக்காமல் படுக்கை விட்டு எழுந்ததே இல்லை. But Jesus Christ was not everything for me. ஆனால் இயேசு தான் எனக்கு எல்லாம் என்ற நிலைமை இல்லை அப்பொழுது. But a time came in my life 57 years ago. ஆனால் 57 ஆண்டுகள் முன்பதாக ஒரு காலகட்டம் வந்தது. When I turned around 180 degrees. நான் 180 டிகிரி திரும்பினேன். That was the beginning of my real Christian life. அதுதான் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பம். And you know, I was in the Navy those days. அந்த நாட்களில் நான் கப்பற்படையில் வேலை செய்து கொண்டிருந்தேன். And when I joined the Navy, I had a great ambition. நான் கப்பற்படையில் சேர்ந்த பொழுது எனக்கு ஒரு பெரிய நோக்கம் இருந்தது. And I worked hard for it. அந்த லக்குக்காக நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். That was to go to the top of the Navy and become the Admiral of the Indian Navy. கப்பற்படையில் இந்திய கப்பற்படையிலே உச்ச கட்டத்திற்கு அட்மிரல் என்ற பதவிக்கு போக வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிலாஷையா இருந்தது. Really working hard to get to that. ஆகவே அந்த ஸ்தலத்திற்கு போக வேண்டும் என்பதற்காய் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். How do I know that my conversion to Christ was radical? என்னுடைய மனம் திரும்புதல் தீவிரமானதா இருந்தது என்று எப்படி எனக்கு தெரியும்? This ambition to go to the top of the Navy just disappeared from my life. கப்பற்படையில் மேல் ஸ்தானத்திற்கு போக வேண்டும் என்ற அந்த வாஞ்சை மறைந்து விட்டது. I was no longer interested in that. அதற்கு பிறகு என் வாழ்க்கையில் அதற்கு விருப்பமே இல்லை. Now, இப்பொழுது even if I worked in the Navy, இப்பொழுது நான் கப்பற்படையில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் I wanted to be a witness for Christ. நான் கிறிஸ்துவுக்கு என்று சாட்சியாக இருக்க வேண்டும். I wanted to live by Christian principles. கிறிஸ்தவ கோட்பாடுகளின்படி வாழ வேண்டும். And I knew that if I live by Christian principles, you can't advance very far in any profession in the world. கிறிஸ்தவ கோட்பாடுகளின் அடிப்படையில் நீங்கள் வாழ்ந்தால் உலகத்தில் எந்த ஒரு வேலையிலையும் வேகமாக முன்னேற முடியாது. You never do anything wrong. நீங்கள் தவறு ஒன்றும் செய்ய கூட முடியாது. You don't go around serving alcohol to all your colleagues. உங்களுடைய சக அலுவலர்களிடத்திலே நீங்கள் போய் சாராயம் கொடுக்க முடியாது. Become very popular. உங்களுக்கு நீங்கள் பிரபலமானவர்களாய் மாற முடியாது. And I said, Lord, ஆண்டவரே, finished with my ambitions. என்னுடைய லக்கு இதோடு முடிந்து விட்டது ஆண்டவரே. I want to live 100% for Christ. நான் இனிமேல் நான் கிறிஸ்துவுக்காக 100க்கு 100 வாழ வேண்டும். I continue to work in the Navy to நான் தொடர்ந்து கப்பற்படையில் ஆண்டவரே வயிற்று பிழைப்புக்காக நான் இதில் பணி செய்வேன். Because of that, அதன் நிமித்தமாக I have to say that my Christian life has been very very satisfying. என்னுடைய அந்த நாளிலிருந்து என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அதிக திருப்தியுள்ளதாக மாறி இருக்கிறது. I didn't have victory over sin for many years. அநேக ஆண்டுகளாக எனக்கு பாவத்தின் மேல் ஜெயம் கிடைக்கவில்லை. That's because I was struggling. அது என்றால் நான் போராடிக் கொண்டிருந்தேன். But my commitment to Christ was total. ஆனால் கிறிஸ்துவுக்கு என்னுடைய அர்ப்பணம் முழுமையாக இருந்தது. I didn't know how to get victory. I didn't know the way to overcome because nobody taught me. யாரும் எனக்கு போதிக்கவில்லை. ஆகவே பாவத்தின் மேல் ஜெயம் என்றால் என்ன என்று எனக்கு தெரியாமல் இருந்தது. You know, it's like my joining a factory and my commitment to that factory is total. ஒரு தொழிற்சாலையில் நான் சேர்ந்து விட்டேன். இப்பொழுது எனக்கு அந்த தொழிற்சாலையில் உள்ள அர்ப்பணம் முழுமையாக இருக்கிறது. I love this factory even if you pay me less I'll work here. நான் இந்த தொழிற்சாலையை அதிகமாக நேசிக்கிறேன். எனக்கு குறைந்த சம்பளம் கொடுத்தாலும் தொடர்ந்து வேலை செய்வேன். But I still don't know how to operate all these machines I'm learning. ஆனாலும் அங்கே உள்ளதான கருவிகளை இயக்குவதற்கு எனக்கு தெரியாது. நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். So my Christianity was like that. என்னுடைய கிறிஸ்தவம் அப்படித்தான் இருந்தது. There are many things I had to learn. I didn't know how to work it. நான் அநேக காரியங்களை எப்படி வேலை செய்யும்படி தெரியவில்லை. கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. My commitment to that system was total. ஆனால் அந்த அமைப்புக்கு எனக்கு இருந்த அர்ப்பணம் முழுமை. Even if I get nothing, I want to be committed to Christ. எனக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை என்றாலும் நான் கிறிஸ்துவுக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்டவனாக இருப்பேன். I want to ask you whether it was like that. அது உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருந்ததா என்று நான் கேட்கிறேன். For example, உதாரணமாக another thing that happened in my life then was அப்பொழுது எனக்கு வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவம் என்னவென்றால் I used to go to a lot of movies. நான் அநேக படங்களுக்கு போவேன். And I would invite other people, hey, let's go and watch this new movie that's come. பாருங்கள் புது படம் ரிலீஸ் ஆயிருக்கிறது அதுக்கு போவோம் என்று கூப்பிடுவேன். And I said, when I became a Christian, that just disappeared. I didn't want to go to a single movie after that. நான் கிறிஸ்தவனாய் மாறின பிறகு அந்த வாஞ்சை முற்றிலுமாய் மறைந்து விட்டது. அதற்கு பிறகு ஒரு படத்துக்கு கூட நான் போனதில்லை. But I didn't have the boldness to tell other people I'm not going to the movies anymore. ஆனா நான் இனிமேல் படத்துக்கு நான் போகவதில்லை என்று சொல்லுவதற்குரிய தைரியம் எனக்கு இல்லை. So one day when two of my friends called me to go with them to a movie. ஆகவே ஒரு நாள் இரண்டு நண்பர்கள் தங்களோடு கூட நானும் பணம் பார்க்க வர வேண்டும் என்று கூப்பிட்டார்கள். 2 or 3 days after I was converted radically. அப்பொழுது நான் தீவிரமாய் மனம் திரும்பி 2-3 நாட்கள் ஆகிறது. And these are people whom I used to go and drag to the movies earlier. இந்த ரெண்டு பேர் யாரனா இதுக்கு முன்பாக நான் தான் அவளை சினிமாவுக்கு இழுத்து கொண்டு செல்வேன். They come and call me. அவள் வந்து என்னை கூப்பிட்டார்கள். I didn't have the courage to say hey I'm not coming. நான் வர மாட்டேன் என்று சொல்வதற்கு எனக்கு தைரியம் இல்லை. Why? ஏன்? I don't watch movies. நான் படம் பார்ப்பதில்லை. They think I don't matter or something.
இவனுக்கு எதுவும் படம் பார்ப்பேன் சொன்னால் பைத்தியம் பிடித்து விடுதான் நேண்டுவார்கள். You know, it is in the naval base in Cochin. கொச்சினிலே உள்ளதானே கப்பற்படை பேஸ், நேவல் பேஸ். We had a movie theater inside the base for naval people. அங்கே கப்பற்படையில் பணி செய்பவர்களுக்கென்று உள்ளேயே ஒரு அரங்கம், திரையரங்கம் இருந்தது. So I did not have the courage to say no to them. அவர்களுக்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு எனக்கு தைரியம் இல்லை. So I kept quiet and I went along. அமைதியாகவே இருந்து அவளோடு கூட சென்றேன். As I was walking down the road, I said, Lord, please save me out of this. I don't know how to get out of this. ஆனால் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அமைதியாக ஆண்டவரை நோக்கி பிரார்த்தித்தேன், ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படியாவது என்னை காப்பாற்றும். I didn't have the courage to say no to them. அதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு எனக்கு தைரியம் இல்லை. We came to the movie theater. அந்த திரையரங்கிற்கு கிட்டே வந்துவிட்டோம். We saw a notice, today's movie is cancelled. இன்று உள்ளதானே திரைப்படம் தவிர்க்கப்பட்டு விட்டது. I felt like shouting hallelujah. அங்கே நான் அல்லேலூயா என்று சத்தமிடுவது போல உணர்ந்தேன். I was so happy, but these two others were disappointed. நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், மற்ற ரெண்டு பேர் ஏமாந்து போய்விட்டார்கள். That was my first experience how God will cancel a whole movie and disappoint 1000 people to please one man. ஒரு மனிதனை பிரியப்படுத்த முடியாக 1000 மக்களை ஆண்டவர் ஏமாற்றுவதாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் அதை செய்ய முடியும் என்பதை உணர்ந்தேன். That happened 57 years ago and I haven't forgotten it. 57 ஆண்டுகள் முன்பதாக நடந்தது, நான் அதை மறக்கவே இல்லை. What God will do for a weak struggling believer who does not yet have the courage to say no. ஒரு பலவீனமான போராடி கொண்டிருக்கக்கூடிய விசுவாசி இன்னுமாய் மறுப்பு தெரிவிப்பதற்கு பலனில்லை, அவருக்கு எப்படி ஆண்டவர் உதவி செய்வார் என்று நான் பார்த்தேன். The tremendous love of my heavenly father. என்னுடைய பரம தகப்பனுடைய அபரிமிதமான அன்பை அன்று உணர்ந்தேன். What all he will do for you if you really want something and you don't have yet have the courage to stand up. உங்களுக்கு ஒன்று தேவைப்படுகிறது ஆனாலும் எழுந்து நிற்பதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லை ஆனாலும் தேவன் உங்களுக்கு உதவி செய்வதற்கு எவ்வளவு அஞ்சா இருக்கிறார். I came back to my room. என் அறைக்கு திரும்பி வந்தேன். I said thank you Lord. ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொன்னேன். And the Lord said next time ஆண்டவர் சொன்னார், next time I will not cancel the movie. அடுத்த முறை போகும்போது நான் படத்தை ரத்து செய்ய மாட்டேன். You yourself will have to say no. நீயே வரமாட்டேன் என்று மறுப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னார். You will never grow if I keep canceling the movie every time. ஒவ்வொரு முறையும் நான் சினிமாவை ரத்து செய்து கொண்டிருந்தால் நீ வளர மாட்டாய். You have to get the courage to say no. இல்லை என்று சொல்வதற்கு நீ But தைரியம் பெற வேண்டும். After that I had great courage. I said sorry, I'm a Christian now, I don't do this. அதற்கு பிறகு எனக்கு தைரியம் வந்துவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள், நான் கிறிஸ்தவன், நான் வர மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். I don't want to go to any place where Jesus will not go with me. இயேசு என்னோடு கூட வராத எந்த இடத்துக்கும் நான் போக விரும்பவில்லை. But still I had to grow spiritually. ஆனாலும் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டியிருந்தது. Because I didn't have fellowship with radical wholehearted Christians in those days. அந்த நாட்களிலே தீவிரமாய் மனம் திரும்பின கிறிஸ்துவோடு கூட எனக்கு ஒரு ஐக்கியம் இல்லாத இருந்தது. My life was not steadily going up, it was up and down and up. என்னுடைய வாழ்க்கை நேரடியாக முன்னேக்கி செல்லவில்லை, அது மேலும் கீழுமாய் இருந்தது. Discouraged. அதிரியப்பட்ட காலங்கள் உண்டு. Small fall here and there. இங்கேயும் அங்கேயும் சில வீழ்ச்சிகள். Repent and come back. மனம் திரும்பி மீண்டும் மேலே வருவேன். I said Lord this is not the way. ஆண்டவரே இது வழி அல்ல. ஆண்டவரே there must be something better than this. இதைக் காட்டிலும் மேலான ஒரு வழி உண்டு. Commitment to Christ was radical. நான் கிறிஸ்துவுக்கென்று மனம் திரும்பினது தீவிரமாக இருந்தது. Like I said I'm going to work in this factory for the rest of my life. நான் சொன்னது போல என் வாழ்க்கை முழுவதும் இந்த தொழிற்சாலையிலே பணி செய்வேன் என்று. But I don't know how to operate this machine. ஆனால் இந்த கருவி எப்படி இயக்குவது என்று தெரியவில்லை. How to get victory over sin. எப்படி பாவத்தின் மேல் வெற்றி பெற வேண்டும் என்று தெரியவில்லை. So that can happen in your case too. உங்களுடைய வாழ்க்கையில் அது நடைபெறலாம். Your commitment to Christ is 100%. கிறிஸ்துவுக்கென்று உங்களுடைய அர்ப்பணம் 100% இருக்கிறது. You don't understand how you can overcome sin. ஆனால் பாவத்தின் மேல் எப்படி வெற்றி கொள்வது என்று தெரியாமல் இருக்கலாம். But what you need to ask yourself is your commitment to Christ 100%. ஆனால் உங்களை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், நான் முழுமையாய் 100 பங்கு மனம் திரும்பி விட்டேனா? That's like a wife whose husband commitment to her husband is 100%. அது எதற்கு ஒப்பா இருக்கு என்று சொன்னால், ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கென்று 100க்கு 100 ஒப்பு கொடுத்து விட்டாள். She doesn't even know how to make a cup of coffee. ஆனால் காபி போடுவது எப்படி என்று தெரியவில்லை. She doesn't know how to cook food. எப்படி ஆகாரம் சமைப்பது என்று தெரியவில்லை. Food is so bad tasting every day. ஒவ்வொரு நாளும் ஆகாரம் ருசியாகவே இல்லை, சுவையாகவே இல்லை. And the husband says it's pretty bad food. கணவன் சொல்கிறார், இது சாப்பாடு சரியில்லையே. But she says darling my commitment to you is 100%. ஆனால் அவள் சொல்கிறார், டார்லிங் உனக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய அர்ப்பணிப்பு 100க்கு 100. And the husband says that's okay. கணவர் சொல்கிறார், அது போதும். I don't care the food is not good. சாப்பாடு சரியில்லை என்றால் பரவாயில்லை. We love one another, that's the main. நாம் ஒருவரை நேசிக்கிறோம், அதுதான் பிரதான காரியம். That's how Jesus will love you even if you are not very perfect in so many things. இப்படி தான் நீங்களும் பல விஷயங்களிலே பூரணமானவர்களாக இல்லாததாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார். If you are committed. நீங்கள் அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக இருந்தால். Don't have to be perfect. I'm imperfect in so many things in the early days. அந்த நாட்களிலே பல காரியங்களில் நான் பூரணமற்றவனாக இருந்தேன். நீங்கள் பூரணமாக இருக்க வேண்டிய தேவையில்லை. I made mistakes. நான் தவறு செய்தேன். The Lord said, I know your commitment to me is 100%. That's enough. ஆண்டவர் சொல்கிறார், என் மீது நிற்கக்கூடிய அர்ப்பணம் 100க்கு 100 இருந்தால் போதும். Really encouraged me. அது உண்மையாலுமே என்னை உற்சாகப்படுத்தியது. I'd get up to preach and well, it wasn't such a good message. நான் எழுந்து பிரசங்கிப்பேன், அவ்வளவு நல்ல செய்தியாக இல்லையே. That's like making a bad meal. ஒரு
சுயற்ற ஆகாரத்தை தயார் செய்வது போல. Sir, it's okay. அரசுல சரி பரவாயில்லை. Commitment is okay. Never mind if your message is boring. உடைய செய்தி போர் அடித்தாலும் பரவாயில்லை. ஆனால் நீ இருக்கின்ற வைத்திருக்க அர்ப்பணம் முழுமையா இருக்கிறது. Some of you young believers, you share something in the meeting. சில இளம் விசுவாசிகளே நீங்கள் கூட்டத்தில் ஏதாவது ஒன்று பகிர்ந்து கொள்கிறீர்கள். And you know what you said was not so great that everybody got excited. காரியம் எல்லாருக்கும் அது பிரயோஜனம் அளிக்கவில்லை. எல்லாரும் பரவசம் அடையவில்லை என்று உங்களுக்கு தெரிகிறது. Nobody got excited. யாருமே பரவசம் அடையவில்லை. Don't go home depressed. ஆகவே வீட்டுக்கு சோர்ந்து போய் போக வேண்டாம். It's like a new wife who still doesn't know how to cook, even can't even know how to fry an egg. It's okay. ஒரு முட்டை பொரிப்பதற்கு கூட எப்படி என்று தெரியாத ஒரு புது மனைவி போல. It's quite okay. பரவாயில்லை. You love Jesus. That's the main thing. Yes, we need listening. அதுதான் பிரதானமான காரியம். So you don't have to be great preacher or even a great singer. ஆவி நன்றாக பாடக்கூடியவராய் நன்றாக பிரசங்கிக்க கூடியவராய் இருக்க வேண்டும் என்று தேவையில்லை. We have a brother in our church. Even after 30 years, he cannot sing one song properly. 30 வருஷம் ஆகிவிட்டது ஆனால் ஒரு பாடல் கூட சரியாக ஒரு பாடல் ஒரு வரி கூட ஒழுங்காக பாட மாட்டார். Absolutely no gift of music. அவருக்கு முற்றிலுமாக இசை குறித்த ஒரு வரமே இல்லை. But he sometimes starts a chorus. அதாவது சில சமயத்தில் ஒரு பாடலை ஆரம்பித்து விடுவார். Completely wrong tune. முற்றிலுமாக தவறான இசை ராகம். And you know what will happen? என்ன நடக்கும் தெரியுமா? Some other brother who's good at music will start that line again. இசையிலே நன்றாக கற்று தேர்ந்தவர் அதே வரியை அவர் திரும்பவும் ஆரம்பிப்பார். I say praise the Lord for such a wonderful family we have in the church. எங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல அற்புதமான குடும்பத்திற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்வேன். One brother does it wrong, another brother just picks it up as if nothing has happened and the whole church sings that song. ஒரு சகோதரர் தவறாக பாட்டை தவறான ராகத்தில் ஆரம்பித்தாலும் கூட இன்னொரு சகோதரர் சரியாக நேர்த்தியான ராகத்திலே ஸ்ருதியில் ஆரம்பித்து முழு சபையும் பாடுகிறது. This is family. இது ஒரு குடும்பம். This is how we grow. இப்படி தான் நாம் வளர வேண்டும். It's like if you have a child that's retarded or is mentally a little in கொஞ்சம் மன வளர்ச்சி குறைந்த ஒரு குழந்தையை பிறந்து விட்டது உங்கள் குடும்பத்திலே. The whole family supports it. முழு குடும்பமும் அந்த குழந்தையை தாங்குகிறது. You know, once many years ago, அநேக ஆண்டுகள் முன்பதாக, I wanted to teach our church the importance of valuing one another in the church. சபையிலே ஒருவரை ஒருவர் மதிக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நான் போதிக்க வேண்டும் என்று விரும்பினேன். Especially those who are a little weak spiritually. குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலவீனமானவர்களை. Don't know much of the Bible. அவர்கள் அதிகமாக வேதம் தெரியாது. Sing properly. நன்றாக பாட தெரியாது. They're not very smart. அவ்வளவு அவர்கள் எடுக்காக இருக்க மாட்டார்கள். Educated or cultured. அந்த அளவுக்கு அவர்கள் படித்தவர்களாகவோ பண்பாடு உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள். They're not cultured people who know how to say sorry, how to say thank you. எப்படி மன்னிப்பு கேட்பது என்று தெரியாது. எப்படி thank you சொல்வது தெரியாது. It's all good, but that's not the main thing in Christianity. இவங்களெல்லாம் நல்லது தான் ஆனால் கிறிஸ்தவத்தில் இவங்க பிரதானமான காரியங்கள் அல்ல. Our children were all small those days. அந்த நாட்களில் எங்கள் பிள்ளைகள் எல்லாம் சிறுவர்களாக இருந்தார்கள். So I made all of our children sit down and we did a little small 5-minute drama for them. பிள்ளைகள் எல்லாம் உட்கார வைத்து 5 நிமிடம் ஒரு drama அவர்களை போட்டு காண்பித்தோம். To teach the church something. சபைக்கு ஒன்றை போதிக்கும்படியாக. So I told all the church people. நான் சபை மக்களிடத்தில் எப்படி சொன்னேன்? Okay folks, this is our family is preparing for a family program in the church. எங்களுடைய குடும்பமானது சபையில் ஒரு குடும்ப நிகழ்ச்சியை இப்பொழுது காண்பிக்க போகிறது. So now we are all sitting at home deciding what song we shall sing. இப்பொழுது நாங்கள் எல்லாரும் குடும்பமாக உட்கார்ந்திருக்கிறோம். What song shall we sing for the church picnic? சபையிலே பிக்னிக் போகிறோமே அப்பொழுது என்ன பாடலை பாடலாம் என்று விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். So there is a little discussion between all of us and then we say எங்களுக்குள்ளாக ஒரு சிறிய விவாதம் ஏற்பட்டது. They say we'll sing count your blessings name them one by one. ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார் எண்ணிப்பார் நீ பெற்ற ஆசீர்வாதங்கள் என்ற பாடலை பாடுவோம் என்று சொன்னோம். So I said yeah, one of my children is a bit retarded, doesn't know, can't speak properly. என்னுடைய மகனிலே ஒரு மகன் அவன் நன்றாக பேச தெரியாது அவன் மன வளர்ச்சி குறைந்தவன் என்று வைத்துக்கோ. I told one of my boys you just say no that's all you can say. நான் ஒரு மகனை பார்த்து சொன்னேன் பாடல் உனக்கு தெரியாவிட்டாலும் no என்று சொல்லி சொன்னேன். So we sing. அவன் பாடுறோம் count your blessings and so on. Enni paar ni petra aashirvadangalai. And this boy will say na it's all going confusion because he's saying that in the middle of this. Inda magan na solugiran anal paadal paadi inda idaiyile irukkakoodiya nerathile na endru solugiran. The other three boys said dad you got to stop this guy, he's just confusing, he's spoiling the whole program. Matra moonu magangalum appa inda paiyan paaduvadhai niruthunga முழு நிகழ்ச்சியும் கெட்டு போகிறது பாட முடியவில்லை. அவன் இப்படி பாடுகிறான் ஒரு ஸ்ருதியிலே பாடுகிறான் மற்றவர்களெல்லாம் வேறு ஸ்ருதியிலே பாடுகிறார்கள் இது குழப்பமாக இருக்கிறது. No, he is a member of our family. இல்லை அவன் நம்முடைய குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர். We are not going to make him feel rejected just because he can't sing properly. ஒழுங்காக பாட தெரியாது என்பதனாலே அவன் இதிலே விட்டு நீக்கப்பட்டது போல உணர்வை கொடுக்க கூடாது. Let's do it like this. நாம் இப்படி செய்வோம். Okay, all of us who can sing properly will say count your blessings, name them one by one. நன்றாக பாட தெரிந்தவர்கள் எல்லாரும் நீங்கள் பாடுங்கள்
எண்ணிப்பார் நீ பெற்ற ஆசீர்வாதத்தை. And I told this boy, when we finish the first line, you say, na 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 na. நாங்கள் இந்த முதல் அடியை பாடி முடித்த உடனே இந்த பையனை பார்த்து சொன்னேன், நீ நா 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 என்று பாடு. Then we go to the second line. அதுக்கு பிறகு நாம் இரண்டாவது வரியை பாடுவோம். Blessing, see what God has done. எண்ணிப்பார் நீ பெற்ற ஆசீர்வாதங்கள். And then he said, na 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 na. அதுக்கு பிறகு அவன் சொல்வான், na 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 na. So we sang like that. அவ இப்படி நான் பாடுறேன். All those of us could sing with singing first line. அவ பாட முடிந்தவர்கள் முதலாவது அறியை பாடுங்க. This boy would sing na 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 na. அதுக்கு இந்த பையன் இரண்டாவது அறியை பாடுவான். The second line and he'd sing na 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 na. நான் அதுக்கு பிறகு இரண்டாவது அறியை பாடுவேன். இந்த பையன் na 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 னு பாடுவான். It sounded so much better than if we were just singing. வெறும் இந்த பாடலை மட்டும் பாடுவதற்கு பதிலாக இப்பொழுது na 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 வரும்பொழுது மிகவும் பாடல் நேர்த்தியாக இருக்கிறது. Then I told the church. நான் சபைக்கு சொன்னேன். Did you get the message? செய்தியை வழங்கிக் கொண்டீர்களா? That there could be a brother in our church who is not so gifted. நம்முடைய சபையிலே ஒரு சகோதரன் இருக்கலாம், அவ்வளவு வரம்பெற்ற ஒரு சகோதரரா இல்லாமல் இருக்கலாம். He is not so smart. அவ்வளவு மிடுக்கானவரா இல்லாமல் இருக்கலாம். When he shares something, it's maybe in broken words. அவர் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர் வார்த்தைகள் கோர்வையாக இல்லை. Maybe even his explanation of something is not so great. அவர் வேதத்திலிருந்து ஒன்றை விளக்கும் பொழுதும் கூட அது சரியாக இல்லை. If you make him feel rejected, oh, you're not like us. எங்களை போல நீ இல்லை என்று சொல்லி அவர் ஒதுக்கப்பட்டவரை போல அவரை உணர செய்வீர்களானால் then we are not family. நாம் ஒரு குடும்பம் அல்ல. That is a top class school where they don't want these students who are not good. அது உயர் ரக பள்ளி, இந்த பிள்ளைகள் எல்லாம் நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்று சொல்கிற பள்ளி. We are not running a top class school here. நாம் இங்கே ஒரு உயர் ரக பள்ளி நடத்தவில்லை. We are running a family. நாம் ஒரு குடும்பத்தை நடத்துகிறோம். Where your greatness is seen in your ability to make that weak person accepted. உங்களுடைய மேன்மை எதிலே விளங்குகிறது என்று சொன்னால் இந்த பலவீனமான நபரை ஏற்றுக்கொள்ளுவதிலே. We don't want just a whole lot of smart people. நமக்கு இருக்கிற எல்லாரும் மிடுக்கானவளா இருக்க வேண்டும் என்றல்ல. Do you know that heaven is not going to be full of smart people? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, பரலோகம் மிடுக்கானவர்களால நிறைந்திருப்பதில்லை. In India, இந்தியாவிலே 75% of our churches are in the poorest villages. எங்களுடைய சபைகளிலே 75% சபைகள் ஏழை கிராம மக்கள் வாழுகிற இடங்களிலே இருக்கிறது. I am an educated person. நான் ஒரு படித்த மனிதன். And Bangalore is an educated people of city of educated people. பெங்களூர் ஆனது படித்த மனிதர்களால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடம். Most of the people in our Bangalore church are educated software engineers and all that. எங்களுடைய சபையில் இருக்கக்கூடிய அதிகபட்சமான பேர் software engineers, மென்பொருள் பொறியாளர்கள். Most of them very smart people. அதிலே அதிகமானவர்கள் மிடுக்கானவர்கள். But for my salvation, I have to go to the villages every now and then. அட என்னுடைய இரட்சிப்புக்காக இப்பவும் அப்பவுமாக நான் கிராம சபைகளுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. I can mingle with ordinary people. அங்கே உள்ள சாதாரண மக்களோடு கூட நான் பழக வேண்டியிருக்கிறது. Who sit on the floor. தரையில் உட்கார்கிறவர்கள். I sit there and eat with them. நான் அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிடுகிறேன். Sometimes not in the most hygienic conditions. சில சமயத்திலே சுகாதார துப்புரவான நிலைமையில் அல்ல, சூழ்நிலையில் அல்ல. I don't say I want to eat your food because it's not hygienically prepared. நீங்கள் சமைத்திருக்கக்கூடிய ஆகாரமானது துப்புரவாக சமைக்கப்படவில்லை, ஆகவே உங்கள் ஆகாரம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுவதில்லை. Even recently I went there and I was sick for 1 month after that. சமீபத்தில் அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நான் போய் வந்ததுக்கு பிறகு ஒரு மாதம் சுகவீனமாக இருந்தேன். That's okay. I'm fellowshipping with these people. I learned something. அது பரவாயில்லை. அங்கே நான் ஐக்கியப்படுகிறேன், ஒன்றை கற்றுக்கொண்டேன். You get a sickness, you get over it. You take some medicine, get over it. உங்களுக்கு வியாதி வந்து விட்டால் மருந்து எடுத்துக்கொள்ளுங்கள், அதை மேற்கொள்ளலாம். The spiritual benefit you get by mingling with people who are simple people. ஆகவே ஏழ்மையான மக்கள், எளிமையான மக்களோடு கூட நாம் பழகுவதன் மூலமாக ஆவிக்குரிய ஆசீர்வாதம் பெறுகிறோம். The blessing we can give to them. நாம் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். I'll give you one example. ஒரு உதாரணத்தை சொல்லுங்க. These people who come from non-Christian backgrounds are so simple, they don't know anything about Christianity. கிறிஸ்தவர் அல்லாத பின்னணியிலிருந்து இரட்சிக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவத்தை பற்றி எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஏழை மக்கள் வந்திருக்கிறார்கள். Here was one man who was a very poor milkman. அங்கே ஒருவர் பால் வியாபாரி, மிகவும் ஏழையானவர். He had one cow. அவருக்கு ஒரே ஒரு மாடு இருந்தது. And that was the way he was earning his living. அந்த மாட்டின் மூலமாக தான் அவர் தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக சம்பாதிக்கிறார். And like every other milkman in India, he would add water to the milk before selling it. எந்த எல்லா பால் வியாபாரியை போல இவரும் விற்பதற்கு முன்பதாக தண்ணீர் சேர்த்து விற்பார். Sometimes it is adding milk to the water. சில சமயத்தில் தண்ணீரிலே பால் சேர்த்து விற்பார். Because that's how they make their money. இப்படி தான் அவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்கள். If you sell pure milk, you can't compete with these other people. நீங்கள் தூய்மையான பாலை விற்றால் அந்த மக்களோடு கூட போட்டி போட முடியாது. So he did that. ஆகவே அவர் அதை செய்தார். For years. பல ஆண்டுகளாக. Then one day he got converted. ஒரு நாள் அவர் ரட்சிக்கப்பட்டார். And he realized, I've been cheating people. அவர் அன்றுதான் உணர்ந்தார், நான் இவ்வளவு நாட்களாக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தேன். The devil says, well, everybody else is cheating too. எல்லாருமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்தான் என்று பிசாசு சொன்னார். No, he realized he did something wrong. நான் தவறு செய்துவிட்டேன் என்பதை உணர்ந்தார். And here is the non-Christian understanding of how you show your repentance. மனந்திரும்பதை எப்படி காண்பது?
ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு கிறிஸ்தவரான பொழுது அவர் காண்பிக்கக்கூடிய விதம் இப்படிதான். Jesus died for my sin. இயேசு என் பாவங்களுக்காக மரித்தார். That's not enough. அது போதுமானதல்ல. I have to suffer something also. நானும் because I sin so much. நான் எவ்வளவு பாடுபட்டு விட்டேனாகவே நானும் எவ்வளவு பாவம் செய்து விட்டேனாகவே நானும் பாடுபட வேண்டும். He said to God. அவர் தேவனை பார்த்து சொன்னார். As an act of repentance I'm going to kill my cow. மனம் திரும்புதலுக்கு அடையாளமாக என்னுடைய பசுவை கொல்ல போகிறேன். I swear I'll kill my cow to show that I've really repented of my sin. உண்மையாலுமே நான் என்னுடைய பாவத்திலிருந்து மனம் திரும்பிட்டேன் என்பதை காண்பிக்கும் முடியாக இந்த மாட்டை கொல்ல போகிறேன். Then he suddenly realized, then how will I now I've got only one cow, how will I earn my living now? திடீரென உணர்ந்தார், ஒரே ஒரு மாடு தான் இருக்கிறது, இனிமேல் நான் எப்படி சம்பாதிக்க போகிறேன்? Fortunately there was a conference couple of days after that. அதிர்ஷ்டவசமாக ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே ஒரு கான்ஃபரன்ஸ் வந்தது. He met me. என்னை பார்த்தார். And he told me the story. இந்த கதை எனக்கு சொன்னார். He said, what shall I do now? இப்போ நான் என்ன செய்யட்டும்? The Bible says if you made a promise to God you got to keep it. நீ தேவனுக்கு என்ன பொறுத்தனை பண்ணினால் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று வேதம் சொல்கிறதே. Don't go back on it. அதிலிருந்து பின்வாங்க வேண்டாம். I said let me tell you a story. நான் அவரை பார்த்து சொன்னேன், நான் ஒரு கதை சொல்றேன். We are like little children. நாம் சிறு பிள்ளைகளை போல இருக்கிறோம். Sometimes a 3 year old will come to his daddy. ஒரு சமயம் ஒரு 3 வயது குழந்தை தன்னுடைய அப்பா வீட்டில் வருகிறது. Daddy, I'm fed up of staying in this house. I'm going away. I'm never coming back. இந்த வீட்டில் இருப்பதற்கே எனக்கு போர் அடித்து விட்டது, இனிமேல் நான் வீட்டை விட்டு போகிறேன், திரும்பி வரவே மாட்டேன். What will the daddy say? அப்பா என்ன சொல்வார்? Now keep your word, go and don't ever come back. இப்பொழுது சொன்ன பொறுத்தனையை நிறைவேற்றி விடு, வீட்டை விட்டு போய்விடு, திரும்பி வராதே என்று சொல்லுவாரா? No. இல்லை இல்லை இல்லை. Next day he'll hug him and say it's okay, you said a stupid thing yesterday, I don't even bother about it. நீ நேற்று இப்படி ஒரு புத்தியீனமான காரியத்தை சொன்னாய், பரவாயில்லை, அதை குறித்து எனக்கு அக்கறை இல்லை என்று சொல்லி அந்த மகனை அணைத்துக் கொள்வார். God is a father. தேவன் ஒரு தகப்பன். Loving father. அன்பான தகப்பன். See, these non-Christians don't have a concept of God as a father. கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கு தேவனை தகப்பனாய் வைத்திருக்கக்கூடிய அந்த காரியம் தெரியாது. Which religion? எந்த மதமாய் இருந்தாலும். There is no father God there. அங்கே தகப்பனை போல இருக்கக்கூடிய தேவன் இல்லை. It's a strict judge sitting there. அங்க கடுமையான ஒரு நியாயாதிபதி தான் உட்கார்ந்திருக்கிறார். So I said you made a stupid promise to God. God just forgets about it. ஆகவே நீ ஒரு புத்தியீனமான பொறுத்தனை செய்து விட்டாய், தேவன் அதை மன்னித்து விடுவார். You don't have to worry about it. நீ அதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. He's not going to hold you to that. Say, go now kill your cow. நீ பண்ணின பொறுத்து நிறைவேற்ற வேண்டும், போய் காளை பசுவை கொல்ல வேண்டும் என்று சொல்ல மாட்டார். Jesus has taken the complete punishment. You don't even have to do one single thing. It's all over on the cross. இயேசு கிறிஸ்து முழு தண்டனையும் தாம் ஏற்றுக்கொண்டார். சிலுவையில் எல்லாம் முடிந்து விட்டது. நீ எதையும் செலுத்த தேவையில்லை. He was so relieved. அவர் அதிகமாய் விடுதலையாகி விட்டார். These are the type of simple people. இப்படிப்பட்ட ஏழ்மையான மக்கள், எளிமையான மக்கள் தான். மிகவும் நேர்மையான மக்கள். I'm so thankful that I could go to these people and explain the gospel to them. இப்படிப்பட்ட மக்களிடத்தில் சென்று சுவிசேஷத்தை விளக்கி சொல்வதற்கு எனக்கு கிடைத்த பாக்கியம். They are not educated. அவர்கள் அவ்வளவு படித்தவர்கள் அல்ல. Poor, they live in small மக்கள் சிறு குடிசைகளிலே வாழ்கிறார்கள். But they really love. ஆனால் உண்மையாலுமே அவர்கள் தேவனை நேசிக்கிறார்கள். I discovered one thing. ஒன்றை கண்டுபிடித்தேன். You know, they if you ever go to their house, they will give you the best possible meal. அப்படிப்பட்ட வீடுகளுக்கு நீங்கள் சென்றால் அவர்களால் சிறந்த நேர்த்தியான ஆகாரத்தை சமைத்து கொடுப்பார்கள். Not much. அதிகமாக level. அவருடைய நிலைமைக்கு தகுந்தவாறு. The poor people are more generous than the rich people, I've discovered that. நான் கண்டுபிடித்த ஒரு காரியம் என்னவென்றால், பணக்காரர்களை காட்டிலும் ஏழை மக்கள் அதிக உபசரிப்பு செய்கிறார்கள். Most rich people are misers. அநேக பணக்காரர்கள் கஞ்சத்தனமாக இருக்கிறார். Even giving to God, the poor people give. தேவனுக்கு கொடுக்கிற விஷயத்திலே கூட ஏழை மக்கள் அதிகமாக கொடுக்கிறார். In our conference they'll bring one hen or potatoes or eggs, that's their offering. Conference க்கு அவர்கள் உருளை கிழங்கு கொண்டு வருவார்கள், அல்லது கோழியை கொண்டு வருவார்கள், அல்லது விளைச்சல் கொண்டு வருவார்கள். I just love to be with these people. அப்படிப்பட்ட மக்களோடு கூட இருப்பதை நான் அதிகமாக நேசிக்கிறேன். So what I'm trying to say is, நான் என்ன சொல்கிறேன் என்றால், in the church we value people because they love Jesus. சபையிலே இருக்கிறவர்களை நாம் ஏன் மதிக்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் இயேசுவை மதிக்கிறார்கள். Jesus has accepted them. இயேசு கிறிஸ்து அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். And I'm willing to be patient to let them grow. அவர்கள் வளர்வதற்கு நான் பொறுமையா இருக்க விரும்புகிறேன். The church is a family. சபை என்பது ஒரு குடும்பம். That is what we want to build everywhere. இதை தான் நாம் ஒவ்வொரு இடத்திலேயும் கட்ட விரும்புகிறோம். The world is full of insecure people. இந்த உலகமானது பாதுகாப்பற்ற உணர்வுகள் உள்ளவர்களால் நிறைந்திருக்கிறது. The church is one place where they must feel secure. சபை என்கிற இடமானது அவர்கள் பாதுகாப்பு உணர்வோடு கூட இருக்க வேண்டும். Here brother sister you are accepted just as you are. நீங்கள் இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடம்தான் சபை. You don't tell a child you got to change before I accept you. உன்னை ஏற்றுக்கொள்ள முன்பதாக நீ மாற வேண்டும் என்று நம்ம பிள்ளையிடத்தில் சொல்வதில்லை. I accept you as you are. நீ இருக்கிற வண்ணமாகவே நான் ஏற்றுக்கொள்ளேன். While you're in the family you will change and become better and better and better. இந்த குடும்பத்தில் இருக்கும் பொழுது நீ மாறிக்கொண்டே இருப்பாய், மேன்மையாகிக் கொண்டே இருப்பாய். So it's only proud people who are not willing to accept others as they are. பெருமையானவர்கள் தான் மற்றவர்கள் இருக்கிற வண்ணமாகவே அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவார்கள். Okay, let's look at one closing verse. Romans. முடிவில் ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ரோமர்
This is the type of church we want to build, you know. இப்படிப்பட்ட சபை தான் நாம் கட்ட விரும்புகிறோம். It says here in Romans 1:15. Romans 15. ரோமர் 15வது அதிகாரம். Beautiful verse. அருமையான வார்த்தை. Have you ever read it? எப்பொழுதாவது வாசித்திருக்கீங்களா? Romans 15. ரோமர் 15 verse 7. 7வது வசனம். Accept one another just as Christ accepted you to the glory of God. ரோமர் 15:7. அதனால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். Why not for your comfort but for the glory of God it says. உங்களுடைய வசதிக்காக இல்ல தேவனுடைய மகிமைக்காக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Lord I want to accept my fellow believers. ஆண்டவரே என்னுடைய சக விசுவாசிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். Not accept their sin. அவர்களை பாவங்களை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. இல்லை இல்லை இல்லை. But their crudeness. ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய காரசாரமான தன்மை. They are not cultured. அவர்கள் இனிமாய் பண்பாடு அடையவில்லை. They are not educated. இன்னும் அவர் படிப்பிலே வளரவில்லை. Their explanation of the Bible also is not all that great. வேதத்தை அவர் விளக்கி சொல்கிற விதம் கூட நேர்த்தியாக இல்லாமல் இருக்கலாம். Okay, I love them. சரி நான் அவர்களை நேசிக்கிறேன். We accept one another. நான் ஒரு ஏற்றுக்கொள்கிறோம். You know, in a home there are 2-year-old children, 15-year-old children. நம்முடைய குடும்பத்தில் 2 வயது குழந்தை இருக்கிறது, 15 வயது பிள்ளை இருக்கிறது. Like that in a church. அதே போல தான் சபையிலேயும். And in that atmosphere they grow. அந்த சூழலிலே அவர் வளர்கிறார்கள். This is the type of churches God wants to see all over the world. இப்படிப்பட்ட சபைகளை தான் தேவன் உலகம் முழுவதுமாய் பார்க்க விரும்புகிறார். This is what we have tried to build. இதை தான் நாம் கட்ட முடியாம முயற்சித்திருக்கோம். Not congregations with one mighty leader who just collects money from everybody. ஒரு வல்லமையான தலைவன், எல்லா இடத்திலும் பணத்தை வசூல் செய்கிற தலைவன், அப்படிப்பட்ட பெரிய கூட்டத்தை நாம் கட்ட விரும்பவில்லை. Such a scandal and a disgrace to the name of Jesus. இது தேவனுடைய நாமத்திற்கு அபகீர்த்தி உண்டாக்கி இருக்கிறது, கெட்ட பெயர் உண்டாக்கி இருக்கிறது. So may God help us to build such churches. அவர் இப்படிப்பட்ட சபைகளை கட்ட தேவன் நமக்கு உதவி செய்வாராக. Even if they are small. சிறிய சபையா இருந்தாலும் சரி. But a expression of the body of Jesus Christ. கிறிஸ்துவின் சரீரத்தினுடைய ஒரு அவயமாய் வெளிப்படாக. Let's pray. நாம் ஜெபிப்போம். Heavenly Father. பரலோகபிதாவே. Please help us to do the work you want us to do on this earth. இந்த பூமியில் நீர் செய்ய வேண்டிய கிரியை கர்த்தாவே செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய். That before we leave this earth we would accomplish the work you sent us on earth to do. ஆண்டவரே நீர் எதன் நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு எங்களை அழைத்தீரோ அனுப்பினீரோ அந்த நோக்கத்தை ஆண்டவரே நாங்கள் முடித்து விட்டு உம்மை இடத்துல வர வேண்டும். ஆண்டவரே we don't want to just spend our days earning money. ஏதோ எங்கள் நாட்களில் எல்லாம் பணம் சம்பாதிக்க மட்டுமே செலவு செய்ய வேண்டாம். We want to accomplish the work you gave us to do. நீர் செய்ய முடியா எங்களுக்கு கொடுத்த வேலையை நாங்கள் முடிக்க விரும்புகிறோம். Pray in Jesus' name. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.